பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் L1 வகுப்புக்கு வரவேற்கிறேன். L1 என்னது? பேசிக் கோர்ஸ் தான். என்ன படிக்க வரும்? 18 days பகவத்கீதா படிக்கும், விச் இஸ் வெரி பேசிக். ரொம்ப கம்மியா தான் படிக்க முடியும். ஸோ இதுக்கப்புறம் இருக்கவே இருக்கு. இப்போ சொல்றாப்புல L2 வகுப்பு எல்லாம் இருக்கவங்களுக்கு ஜஸ்ட் 2 days a week. ஆனா டீட்டெயிலாம் சொல்லி கொடுப்போம். அது இந்த 18 daysலாம் இல்லை, 18 weeks இருக்கும், அதுக்கு மேலேயும் இருக்கும். ஓகே, இப்போ இதெல்லாம் நம்ம எங்கேன்னு படிக்கிறோம்? இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். அதனால அந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். எல்லாரும் பகவானுக்கு நல்லா வேண்டிக்கலாம். என்னெல்லாம் படிக்கிறோமோ நல்லா புரியணும். புரிஞ்சு நம்ம அதை வாழ்க்கையில நம்ம நடைமுறையில அது வந்து இது என்ன சொல்றது, இன்வால்வ் பண்ணி பிராக்டிஸ் பண்ணோம்னாக்கா வில் பிகம் அ பெட்டர் பர்சன். இதெல்லாம் லைஃப் மேனுவல் தான், எப்படி வாழணும்னு சொல்லிட்டு தான் கத்து தராங்க. பட் ஒரு ஸ்டோரி மூலமா, ஒரு அர்ஜுனன் மூலமா அது சொல்லி கொடுக்குற, இட் இஸ் ஆல் நமக்கு தான் ஒரு பாடம். இப்போ இஸ்கான் மங்களூர்லயும் படிக்கிறோம். அந்த கோயில வந்து ஹரே இது கிருஷ்ணரை நமஸ்காரம் பண்ணி ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் வீட்லயே சொல்றேன். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எல்லாத்துக்கும் வேண்டிக்கணும். நெட்டு சரியா இருக்கணும், பவர் இருக்கணும், இன்னும் கஷ்டம் இல்லாம ஸ்மூத்தா கொண்டு போ பகவானேன்னு வேண்டிக்கதான் வேண்டியிருக்கு. ஓகே, நம்ம பிராணத்தை படிச்சுடுவேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ॐ विष्णुपदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणि पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। இன்னைக்கு வந்து ஓகே 18 நாள் பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள் அந்த வகுப்புக்கு தான் எல்லாரும் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து அத்தியாயம் 13. ரொம்ப நெருங்கியாச்சு, நம்ம 18 டேஸோட கிட்டக்கு வந்தாச்சு. இன்னைக்கு என்ன பார்க்க போனா தெரியன் இவருக்கு அர்ஜுனனுக்கு வந்து கொஸ்டின்ஸ் கேள்வி கேட்கணும் இருக்கு, அவருக்கு நிறைய புரிஞ்சுக்கணும். அவர் என்ன கேட்க போற, க்ஷேத்திரம்னா என்ன, க்ஷேத்ரஜ்ஞனா என்ன, அந்த மாதிரிலாம் கேட்க போற. 5 கேள்வி கேட்க போறேன். சோ அதுதான் க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகா, அதை பத்தி நம்ம படிக்கணும். க்ஷேத்திரம்னா என்ன, க்ஷேத்ரஜ்ஞனா இன்னொரு இயற்கைனா என்ன, அது அனுபவிப்பாளர் யாரு அப்படின்னு கேட்க போறேன். சோ இயற்கை, அனுபவிப்பாளர் மற்றும் உணர்வு, இதை பத்தி எல்லாம் நம்ம இன்னைக்கு படிக்க போறோம். கொஞ்சம் அப்டிராக்டா இருக்கும், கொஞ்சம் ட்ரை சப்ஜெக்டா இருக்கும். பட் பரவாயில்ல. இப்ப எத்தனை இன்னைக்கு 13 இல்லையா, 12 நாள நம்ம வந்து பொறுத்தாச்சு. அப்ப இது 13 கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் ஆகும். அப்புறம் படிக்கிறோம். அவருடைய தெய்வீக அருள் அபயச்சரண் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ணா உணர்விற்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் தான் கற்பகம்.
நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? 12ல அர்ஜுனனின் விசாரணை. யார் சிறந்தவர்? உருவவாதியா இருக்கு, உருவத்தை வழிபடுறவங்க சிறந்தவரா, அரூபமா பகவானை வந்து வழிபடுறவங்க சிறந்தவரா? அதுல பகவான் வந்து ரிப்ளைன்னு சொல்லிட்டார், உருவமா வச்சு வழிபடுறதா நல்லது. ஏன்? பிகாஸ் தி ஆர் என் எம்போடிட் சோல். நம்ம வந்து இன்னும் பேசிக் லெவல்ல தான் இருப்போம். அப்ப நமக்கு இது அப்ப சில பேர் எல்லாம் வந்து மலைக்கு மேல போயிட்டு இப்படி பிரம்மனை, தட் இஸ் ஒளி வடிவம் அரூப ரூபத்தை பண்றாங்க. ஏன்னா அவங்களோட பக்குவம் வேற. நம்ம எல்லாம் அந்த மாதிரி போய் அங்க போய் போறதுக்குள்ளே போன் பண்ணி கேட்போம், எப்படி இருக்கமா, வீட்டுல எல்லாம் சௌக்கியம் தானே, ரொம்ப டென்ஷனா இருக்கு அப்படின்னா சொல்லுவோம். நம்மளால முடியாது. நம்ம வீட்லயே இருக்கலாம், வீட்டு வேலையும் பண்ணலாம். அண்ட் நம்ம வந்து பகவான, அதான் பகவானே சொல்லியாச்சு, உருவவாதியா இருந்தா போதும் அப்படின்னு. உருவத்தை வழிபடணும். பக்தியின் படிநிலைகள் எல்லாம் பார்த்தோம். ஒரு ஸ்டெப்பா இறங்கி, உனக்கு அப்படி அந்த மாதிரி பக்தி பண்ண முடியலையா, இந்த மாதிரி படி, இதுவும் முடியலையா, இது அப்படி படிப்படியா இறங்கி இறங்கி அவர் வந்து ஒவ்வொன்னா சொல்லித்தரார். அப்புறம் கிருஷ்ணன் நம்மிடம் நேசிக்கும் குணங்கள், அது நிறைய 13 20 வரைக்கும் சொல்லியிருக்கார். அதெல்லாம் நம்ம வந்து பின்பற்றினாலே போறோம். அது பாதி கிணறு தாண்டிதான், அவ்வளவுதான் சொல்லுவா இல்லையா, பாதி கிணறு தாண்டிட்டோம் அந்த மாதிரி. சோ இதெல்லாம் நம்ம வந்து கல்டிவேட் பண்ணோம். பக்தியும் இருந்தா நம்ம பாதை ஸ்மூத்தா இருக்கும். போறதுக்கு என்ன பகவான் சொல்லிட்டே இருக்காரு, இதெல்லாம் இருந்தா போறோம், நான் உன்னை கூட்டின்னு போறேன், நான் சுச்ச பயப்படாதே, நான் சத்தியம் பண்ணி தரேன் அப்படி எல்லாம் சொல்லுவார். 18 சாப்டர்ல வரும். சத்தியம் என்ன ஸ்லோகம்? மன்மனாபவ மத்பக்தோ மத்யாஜிமாம் நமஸ்குரு நாமே வைஷ்யசி சத்தியம் தே பிரதிஜானி பிரியோ அஸ்மை. இந்த பக்தர்களை எல்லாம் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களை எல்லாம் நான் சத்தியம் பண்ணி தரேன், உங்களை எல்லாம் கூட்டின்னு போறேன் அப்படின்ற. அப்படி நல்லா மெய் மறந்து அதெல்லாம் படிச்சோம்னாக்கா நம்ம அப்படியே ஒரு ஆனந்த கண்ணீர் வரும். நம்ம இன்னைக்கே போயிடலாமா, எல்லாத்தையும் விட்டுட்டு போகலாமான்னு தயாரா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. எஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? இன்னைக்கு கொஞ்சம் தான், நிறைய இது இருக்கு, 35 தான் இருக்கு, ஆனா நிறைய ஸ்லைட்ஸ் இருக்கு. ஐ திங்க் எல்லா ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட்னால எல்லா ஸ்லைட்ஸும் நம்ம பார்க்க தான் வேணும், ஒன்றும் கேன்சல் பண்ண முடியாது. ஸோ வி வில் டு. அர்ஜுனனின் 6 கேள்விகள் கேட்க போறார். ஏத்தத் வேதித்தும் இச்சாமி, எனக்கு இன்னும் அதை பத்தியும் தெரிஞ்சுக்கணும், எனக்கு இச்சையா இருக்கு, ஆசையா இருக்கு. என்னதான் கேட்க போற? க்ஷேத்திரம் மற்றும் க்ஷேத்திரஜ்யம், ஞானத்தின் விளக்கம், இந்த 3 கேட்க போற. 2வது ஸ்லோகத்துல இருந்து 7. ஓகே. அப்புறம் அறிவை பெறுவதற்கான செயல்முறை என்ன, அது பார்க்க போறோம். அப்புறம் ஞேயம்னா என்னது, அப்புறம் பிரகிருத்தினா என்னது, புருஷானா என்னது, மற்றும் அதன் ஒற்றுமை, பிரகிருத்தியும் புருஷாக்கு என்ன கனெக்ஷன் இருக்கு, அறிவின் பார்வை, இதெல்லாம் தான் பார்க்க போறோம். விடுவிடும் உள்ள போய் பார்க்கலாம். எஸ், இப்ப நம்ம இந்த 2 கட்டம் தாண்டி விட்டோம். 3 பாகமா இருக்கு இல்லையா, 6 6 6, மொத்தம் 18ல வந்து 2 ஆறுகள் தாண்டியாச்சு. ஃபர்ஸ்ட் 6 என்னது? பக்தி உச்சம் என்றால், இதுல ஒரு கொஸ்டின் கேட்டிருக்க, பக்தி உச்சம் என்றால் ஞானம் ஏன் கடைசி 6 அத்தியாயத்தில் முன் வைக்கப்படுகிறது? நார்மலி ஒரு புக்கு வாங்கினோம்னா எப்படி இருக்குன்னா, கொஞ்சம் ப்ரிஃபேஸ் பார்ப்போம், முதல்ல இதெல்லாம் பார்ப்போம், இன்ட்ரோடக்ஷன் எல்லாம் பார்த்து ஒரு மாதிரி இதுதான் சீனா, சரி அப்புறம் என்ன பண்ணுவோம், பின்னாடி பார்த்துடுவோம் லாஸ்ட்ல என்ன சீன் இருக்கு, லாஸ்ட்ல என்ன அதோட என்ன, அது ஃபுல் ஸ்டோரி புரிஞ்சா போல, அதுதான் வந்து இம்பார்ட்டண்டா இருக்கும். இதை மாரல் ஆஃப் த ஸ்டோரி அப்படின்னு குழந்தைகளுக்குலாம் சொல்லுவாங்க. மாரல் ஆஃப் த ஸ்டோரி, இதை படிச்சதுல இதை என்ன கற்றுண்டோம் அப்படின்னு இருக்கும். இப்ப இது வந்து அவ்வளவு பக்தி தான் இம்பார்ட்டன்ட்னா, கடைசி 6 அத்தியாயத்தில் ஏன் அது வந்து ஞானத்தை வச்சிருக்கா, கடைசியில அத்தியாயம் இதுதானே வைக்கணும், பக்தி தானே வைக்கணும்னு சொல்லிட்டு யாரோ கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து இது பதில். உண்மையில் முழு பகவத்கீதையும் பக்தி ஒன்றாவது 6 பக்தி 6 அத்தியாயங்களில், ஃபர்ஸ்ட் 6 அத்தியாயங்களில் வேலையின் மூலம் பக்தியை எவ்வாறு அடைவது என்பதை பற்றி விவாதிக்கின்றன. அதுவும் வந்து கர்ம யோகம் தான், பட் வெறும் கர்ம மாத்திரம் இல்ல, பக்தியோட பண்றதுனாலதான் கர்ம யோகான்னு வருது. இல்லாட்டா அதுக்கு பேரு கர்ம காண்டா. கர்ம யோகா எப்பெல்லாம் அந்த யோகம் வருதுன்னா, பகவானை நினைத்து இணையறதுதான் யோகம். யுஞ்சத்தை நம்ம ஒரு வாட்டி பார்த்தோம், அதோட அர்த்தம் போட்டிருந்தது. நம்ம வந்து யுஞ்சுன்னு சொல்லிட்டு ஒரு சான்ஸ்கிரிட் வேர்டு, அப்படின்னா என்னது? சேர்றதுன்னா இணையறது மென்டல் அளவுல. சோ அது வந்து நம்ம வந்து அதனாலதான் யோகம் தான் இருக்கும் எல்லாத்துக்கும். பக்தி இது என்னது, கர்ம யோகம் அப்படின்னா பகவானை நினைத்து கர்மா பண்றது. அடுத்தது பார்த்தோம் பக்தி யோகம் பார்த்தோம், பக்தி பண்றது பகவானையும் வந்து, அப்போ என்னது, பகவான் நினைத்துதான் பக்தி பண்ணணும். இனிமே என்ன பார்க்க போறோம், இன்னும் 13ல இருந்து 18 என்ன பார்க்க போறோம்னாக்கா, ஞான யோகம், புத்தியை வளர்த்துக்கிறது, நல்ல இன்டெலிஜென்ஸை வளர்த்துக்கிறது, ஞானம் நாலேஜ். அது எப்படி? அதுவும் யோகம். அப்போ பகவானை நினைத்துதான், பகவானை பத்தி பகவானை நினைத்துதான் எல்லாம் படிக்கிறோம். சோ கடைசி 6 அறிவின் மூலம் அதை எவ்வாறு அடைவது என்பதை விவரிக்கிறது. நடுத்தர 6 பக்தியை பற்றி விவாதிக்கிறது. மேலும் 12வது அத்தியாயத்தில் கிருஷ்ணர் தனது பக்தர்களை தனிப்பட்ட முறையில் பிறப்பு மற்றும் இறப்பிலிருந்து எவ்வாறு விடுவிக்கிறார் என்பதை விளக்கினார். ஒரு படிப்படியா இருந்து அந்த மாதிரி பக்தி பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க சொல்றார். ஆகவே கடைசி 6 அத்தியாயங்கள் பொருள் உலகத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள தேவையான தத்துவ அறிவை வழங்குகின்றன. என்ன அறிவு கொடுக்கறது? பௌதிக உலகத்துல உள்ள சம்பந்தம் இருக்கு இல்லையா, எல்லாம் அட்ராக்ட் ஆகுமே, நம்மள எல்லாம் இழுக்கும், ரிலேட்டிவ்ஸ் இழுப்பாங்க, எல்லாம் இருக்கும், நம்மள அட்ராக்ட் பண்ணும். அட்ராக்ட்னா என்னது, பவுண்ட் டு இது, அந்த அவங்க என்னது, ஒரு வீட்டுல இருந்தோம்னாக்கா எல்லாருக்கும் நம்ம பதில் சொல்லிதான். ஒரு ரிலேட்டிவ் வந்து இல்ல நீ அங்க உட்காந்துட்டு நான் கிளாஸ் அட்டன் பண்றேன் சொல்ல முடியாது.
அவங்களுக்கும் அவங்களையும் பாத்துக்கணும், வீட்டுல உள்ளவங்களையும் பாத்துக்கணும், பெரியவாரம்னா அவங்களையும் பாத்துக்கணும், குழந்தைகளையும் பாத்துக்கணும், அந்த மாதிரி. சோ இந்த மாதிரி சமுத்திர சாகரத்தை தான் இருக்கும் நம்ம. அதுல இருந்து நாலேஜ் பெற இருக்கும். இந்த லாஸ்ட் 6 சாப்டர் வில் கிவ் அஸ் நாலேஜ். என்ன நாலேஜ்? பகவான்கிட்ட எப்படி பக்தி பண்ணணும்னு சொல்ற நாலேஜ் தான் கொடுப்பாரு. அப்புறம் மாயையிலிருந்து நம் பற்றின்மை மற்றும் கிருஷ்ணாவுடனான நம்மளோட பற்று, மாயையிலிருந்து பற்றின்மை, தட் மீன்ஸ் பௌதிக உலகத்திலிருந்து பற்றின்மை, ஆனா கிருஷ்ணாவிடத்தில் பற்று இணைப்பதற்கு உதவுவதில் ஞானத்திற்கு அதன் பயன்பாடு உள்ளது. எப்படி அந்த ஞானத்தை தெரிஞ்சு இதெல்லாம் பண்ணலாம். எனவே நாம் அறிவை பக்தியை அடைவதற்கான வழிமுறையாக பயன்படுத்தும் போது அது பக்தியின் ஒரு பகுதியாக மாறும். அப்ப எல்லாமே இதுதான், எல்லாமே பக்தி மார்க்கம் தான். ஆனா ஃபர்ஸ்ட் பார்த்தது கர்மா யோகம், தட் இஸ் பக்தியோட கர்மா பண்றது. அடுத்தது பார்த்தோம் பக்தியால பக்தி எப்படி பண்ணலாம் அப்படின்னு. அடுத்து இப்ப நாலேஜ் கெயின் பண்ண போறோம். அது வந்து எப்படி பக்தி வளர்த்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த நாலேஜ் தான் கெயின் பண்ண போறோம். 13.1 and 2. प्रकृतिं पुरुषं चैव क्षेत्रं क्षेत्रज्ञम् एव च एतत् वेदितुमिच्छामि ज्ञानं ज्ञेयं च केशव. श्री भगवान् उवाच. ஓ இதுல என்னது இது போடுறியோ? அர்ஜுன வாட்ச் போடுறியோ? அது அர்ஜுன வாட்ச் அதான் பார்த்தேன். எந்த பத்தி கிருஷ்ணா மிஸ்டேக் ஆயிடுச்சு. அர்ஜுன வாட்ச். அர்ஜுனன் கேட்கிற பிரகிருதிம் புருஷம் பிரகிருதி அண்ட் புருஷா க்ஷேத்திரம் க்ஷேத்ரஞம் ஏவச்ச அண்ட் ஆல்சோ எத்தத் வேதித்தும் இச்சாமி ஞானம் ஞேயம் ச கேசவ. ஞானம் ஞேயம் என்றாலும் என்னது கேசவா? அப்புறம் பகவான் அதுக்கு என்ன சொல்றார்? இதம் ஷரீரம், நம்ம சரீரம் இருக்கே, சரீரம்னா உடல். கௌந்தேய க்ஷேத்திரம் இத்யபிதீயதே ஏதத்யோ வேதிதம் பிராகு க்ஷேத்ரஜ்ஞ இதி தத்விதஹ. அப்படின்னு என்ன சொல்றார் அர்ஜுனன் கேட்கிறார். எனது அன்பு கிருஷ்ணரே, இயற்கை, தட் இஸ் பிரகிருதி. பிரகிருத்தினா இயற்கை. நம்ம பாக்குறோம் இல்லையா, வெளியில என்ன பாக்குறோம்? இயற்கைய காற்று பாக்குறது இல்ல, காற்று இருக்கு, மழை, மேகங்கள், அப்புறம் என்ன இருக்கு, மலைகள், நதிகள் எல்லாம் இருக்கு. இது எல்லாமே இயற்கை தான். இதெல்லாம் நம்ம பண்ணல, நம்ம பண்ண செயற்கை. அதுதான் இயற்கை, அதுதான் பிரகிருதி. சான்ஸ்கிரிட்ல என்ன சொல்லியிருக்காங்க? அதுதான் பிரகிருதி. அதை அனுபவிப்பவன் யாரு? நம்ம தான் அனுபவிக்கிறோம். புருஷா, நம்மனா யாரு? பகவான் அனுபவிக்கிறோம். சோ புருஷால வந்து இன்னும் 2 பேரும் தான் இருக்காங்க ஹார்ட்ல. இது பரமாத்மா அண்ட் ஆத்மா 2 பேரும் அனுபவிக்கிறாங்க. சோ அது வந்து புருஷா. அவர் கேட்கிறாரு இல்லையா, பிரகிருத்தின்னா என்ன, புருஷானா என்ன கேட்கிறாரு. 6 கல்வியில என்னது? 6 5 6 கேட்கிறாரு. பிரகிருதி அப்படின்னா இயற்கை. புருஷாங்கிறது யாரு? அதை அனுபவிக்கிறவர் தான் புருஷா. என்ன அனுபவிக்கிறோம்? காற்று சுவாசிக்கிறோம், தண்ணி குடிக்கிறோம். எங்கேயும் தண்ணி வருது, பைப் லைன் வந்தாலும் அது ஃபர்ஸ்ட் சோர்ஸ் எங்க? இயற்கையிலேருந்து தான் வருது. அப்புறம் களம்னா என்னது? க்ஷேத்திரம். இங்க போட்டிருக்கேன். பிரகிருதியும் புருஷம் க்ஷேத்திரம். க்ஷேத்திரம்னா என்னது? ஒரு இடம். இப்ப நம்ம வந்து ஆத்மா இருக்கு. இந்த ஆத்மா வந்து இவ்வளவு எல்லாம் வேலை செய்யறது. எப்படி செய்யறது? ஒரு இடம், அதுக்கு ஒரு இடம் வேணும். தட் இஸ் ஒரு உடல் வேணும். அந்த உடல், இப்போ ஒரு நாய் உடலா இருந்ததுன்னா நாய் போல நம்ம பிஹேவ் பண்ணணும். மூக்கு இப்படி இருக்கும், வால் இருக்கும், 2 கால் இருக்கும், கை இருக்காது இல்லையா? அந்த மாதிரி ஒரு நாயோட என்ன குணங்கள் இருக்கும், அந்த குணாதிசயங்கள் நமக்கு இருக்கும். பூனையா பிறந்தோம்னா பூனை மாதிரி இருக்கும். இப்போ ஹியூமன் பாடியா இருக்கிறதுனால ஹியூமன் பாடியோட ஃபீச்சர்ஸ் இருக்கும். அப்ப இந்த ஆத்மா வந்து என்ன பண்றது? நம்ம பாடி எடுத்துட்டு அந்த பாடியால தான் அது வேலை பண்றது. இல்லாட்டா அதுக்கு வந்து பாடி இல்லைன்னா அது வேலை பண்ண முடியாது. ரொம்ப ஆக்டிவ் தான், பட் இட் நீட்ஸ் அ பாடி. சோ அது அப்ப என்னது? ஒரு களம் வேணும். களம்னா என்னது? ஒரு இடம். அந்த இடத்துலதான் அது வேலை செய்ய முடியும். அப்ப நம்ம என்னது? பாடி தான் அதுக்கு ஒரு இடம். எல்லா வேலையும் செய்யறதுக்கு இந்த பாடியை தான் யூஸ் பண்றாங்க. சோ இந்த களம் அப்படின்னா என்னது? க்ஷேத்திரம் கொடுத்திருக்காங்க. அது அப்படின்னா என்ன அர்த்தம்? களம்ங்கிறது தமிழ். இதுல சான்ஸ்கிரிட் என்னது? க்ஷேத்திரம். க்ஷேத்திரம்னா என்னது? பாடி. நம்ம உடல் தான் க்ஷேத்திரம். களத்தை அறிபவன். இந்த உடலை யாரு அறியறாங்க? நாம தான். அதாவது சோல் அஸ் வெல் அஸ் பரமாத்மா 2 பேரும். பரமாத்மா எல்லா உடலையும் அறிபவர். ஆனா நம்ம உடலை அறிபவர் யாரு? நம்ம ஆத்மா. நாம தான் அதை புரிஞ்சுக்கிறோம். இது கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமா இருக்கலாம். ஐ எம் ட்ரைங் மை பெஸ்ட் டு எக்ஸ்பிளைன். ஏதாவது தெரியலன்னா நடுவில் வந்து ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம், நம்ம கேட்கலாம். ஏன்னா கடைசியில எனக்கு அது அப்புறம் மறந்து போயிடும். அப்புறம் அது வந்து களத்தை அறிபவன் யாரு? அதுக்கு வந்து சான்ஸ்கிரிட் வேர்டு என்னது? க்ஷேத்ரஜ்ஞ. க்ஷேத்திரனா களம், அந்த களத்தை அறிபவன். அப்ப அவன் அந்த வேர்டு என்னது? க்ஷேத்ரஜ்ஞ. இதெல்லாம் யாரு அப்படின்னு. க்ஷேத்ரஜ்ஞங்கிறது யாரு? நம்ம தான். பரமாத்மா அண்ட் ஜீவாத்மா 2ம் தான். அப்புறம் அறிவு, ஏகத் வேதித்தும் இச்சாமி. ஞானம் போட்டுக்கல இந்த 5வது. ஞானம்னா என்னது? நாலேஜ். அதான் அறிவு. அப்ப அறிவுனா என்னது? அறியப்படும் பொருள் என்னது? ஞேயம்னா என்னது? இதெல்லாம் கேட்கிறாரு. அதுக்கு பகவான் பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன். அதுக்கு புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறுகிறார், குந்தின் மகனை, இந்த உடல்
களம். இந்த உடல் தான் வந்து களம், க்ஷேத்திரம். ஏன்னா இந்த உடல்ல தான் வந்து ஆத்மா உட்கார்ந்து இருக்கு, எல்லா வேலையும் செய்யறது. சரி, இந்த உடல்ல ஒரு பசுவோட உடல், சபைங்க வந்து பசு இருக்கு. பசுவோட உடல் எடுத்துனா பசு மாதிரி அது பால் சொரிக்கும், அதுக்கு என்ன வால் இருக்கும், கொம்பு இருக்கும், வாட்டவர் அதுக்கு என்ன ஃபீச்சர்ஸ் உண்டோ அது, அவருக்கு என்ன அதுக்கு என்ன குணாதிசயங்கள் உண்டோ அது அப்படி இருக்கும். சோ அந்த ஆத்மா வந்து எந்த உடலை எடுக்கிறதோ அந்த உடலை வச்சு அது வந்து ஆக்டிவிட்டி பண்ணும். சோ இந்த உடல் தான் வந்து க்ஷேத்திரம். அப்புறம் க்ஷேத்திரஜ்ஞா அப்படின்னா இந்த உடலை அறிபவர் யாருன்னு, குந்தின் மகனே இந்த உடல் களம் க்ஷேத்திரம் என்று அழைக்கப்படுகின்றன. இவ்வுடலை அறிபவன் களத்தை அறிபவன் இல்லையா? களம்னா இது க்ஷேத்திரம் தானே. அப்ப இந்த உடலை அறிபவன் யாரு? களத்தை அறிபவன். அப்படின்னா என்னது? அவனுக்கு தான் வந்து க்ஷேத்திரஜ்ஞா சொல்றாங்க என்று அழைக்கப்படுகிறான். இதுல வந்து இன்னும் டீட்டெயிலா கொடுத்திருக்கு. பிரகிருத்தினா இயற்கை, புருஷானாக்கா இயற்கை அனுபவிப்பவன். அது யாரு? அதெல்லாம் இப்பயும் சொல்லிட்டேன், பின்னாடி அதேதான். இயற்கை அனுபவிப்பன் யாரு? நம்ம எல்லாரும் தான். புருஷாங்கிறது இது பரமாத்மா அண்ட் ஜீவாத்மா. க்ஷேத்திரம்னா இப்ப பார்த்தோம் களம், தட் இஸ் உடல் இல்ல சரீரம், என்ன வேணா நம்ம சொல்லலாம், அதுதான் க்ஷேத்திரஜ்ஞம். இதை அறிபவன் யாரு? களத்தை அறிந்தவர் யாரு? பரமாத்மா. அனைத்து உடல்களையும் அறிந்தவர். எனக்குள்ள ஒரு பரமாத்மா இருக்காருன்னா அது உங்களோட உடல்லையும் இருக்காரு, அவர் உடல்லையும் இருக்காரு, இவர் உடல்லையும் இருக்காரு, எல்லா உயிர் வாழியோட உடல்லையும் அதே பரமாத்மா இருக்கார். சோ அவருக்கு வந்து தெரியும். அண்ட் ஆன்மா ஆல்சோ, நான்கிறது யார்? ஆத்மா தானே. இந்த ஆத்மா வேற, நீங்க ஆத்மா வேற, அந்த ஆத்மா வேற, இந்த ஆத்மா வேற. அந்த ஆத்மாக்கும் அந்த நம் உடலை பற்றி தெரியும். சோ களத்தை அறிந்தவர் யாரு? பரமாத்மா. அனைத்து உடல்களையும் அறிந்தவர். அண்ட் ஆத்மா நம் உடலில் பார்வையாளர். அவங்கதான் வந்து க்ஷேத்திரஜ்ஞம் சொல்லியிருக்கு. ஞானம்னா என்னது? ஞானம் தெரியல, தமிழில் ஞானம் சொல்லுவாங்க, அறிவு. க்ஷேத்திரம் மற்றும் க்ஷேத்திரஜ்ஞத்தை புரிந்து கொள்வதுதான் ஞானம். இது இல்லாம நம்ம வேற எல்லாமும் படிக்கிறோமே, பௌதிக உலகத்தை, ஜியோகிரபி, ஹிஸ்டரி, அஸ்ட்ரானமி, அஸ்ட்ராலஜி எல்லாமே படிக்கிறோம். நிறைய இருக்கு சப்ஜெக்ட்ஸ். அதெல்லாம் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம். ராஜ வித்யா, ராஜகுஹ்யா எல்லாம் பார்த்தோம். இதுதான் வந்து ஆக்சுவல் நாலேஜ். இதுதான் வந்து அரசன். எல்லா நாலேஜை வச்சு பார்த்தா இதுதான் வந்து கிங் ஆஃப் ஆல் த நாலேஜ். அப்ப அந்த ஞானம் எது? ஞானம்னா அறிவு. அது என்னது? க்ஷேத்திரம்னா என்னது? க்ஷேத்திரஜ்ஞன்னா என்னது? ஆன்மானா என்னது? படிக்கிறோம் இல்லையா? அந்த அறிவு நம்ம படிக்கிறோம். ஞேயம், அறிவின் இலக்கு. எதை பத்தி படிக்கிறோம்? பரமாத்மாவை பத்தி படிக்கிறோம். எதை பத்தி நம்ம இப்ப இதெல்லாம் படிக்கிறோம்? ஆத்மா, பரமாத்மா, இதை பத்தி தான் படிக்கிறோம் இல்லையா? சோ தட் இஸ் கால்ட் ஞேயம், ஆப்ஜெக்ட் ஆஃப் த நாலேஜ். எஸ். ஓகே, இது வந்து இன்னும் ஃபர்தர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே போவோம், இன்னும் நல்லா புரியுறது. ஆன்மீக முன்னேற்றத்திற்கு பயன்படுத்தப்படும் உடல் நமது நிலத்தை சிறந்த மற்றும் விலையுயர்ந்த பயிர்களுக்கு பயன்படுத்துவதை போன்றது. அது அதிகபட்ச லாபம் தரும். இப்ப ஒரு வயல் இருக்கு. இந்த வயல்ல வந்து என்ன, இப்ப கிளைமேட்டுக்கு தகுந்தா போல ஏதோ விதைப்பாங்க இல்லையா? இப்ப என்னது, ரெய்னி சீசன் தான். என்னது, ரெய்னி சீசனுக்கு எது உகந்ததோ அது வந்து அந்த சீடெல்லாம் போட்டு வளர்த்துவாங்க. அது முடிஞ்சு நமக்கு என்ன வரும்? ஒரு இது வரும், குளிர்காலம் வரும். குளிர்காலத்துக்கு எந்த ஒரு பயிர் தேவைப்படும், எது வந்து விளையுமோ அதே காலத்துல வந்து அந்த இதெல்லாம் எடுத்துட்டு குளிர்காலத்துக்கு தகுந்தா போல விளைப்பாங்க. அப்புறம் சம்மர் வரும், அது சம்மருக்கு தகுந்தா போல. இந்த மாதிரி ஒரே களம், ஒரே ஃபீல்டுல டிஃப்ரெண்ட் இதெல்லாம் க்ரோ ஆகும். அதே போலதான் நம்ம உடலும் அப்படிதான். இந்த உடல் எப்படி ஆன்மீகத்துல வந்து நல்லா விஜி கண்டு போய் நல்லா இன்னும் நம்ம வந்து இது பண்ணிட்டே இருக்கலாம். we can keep exploring. இவ்வளவுதான் எனக்கு புரியும், இந்த பகவத்கீதை இவ்வளவுதான் புரிஞ்சு அப்படி இல்ல. படிக்கதான் புரியும். யாருக்குமே ஃபர்ஸ்ட் இதுல வந்து 13th டேல எல்லாம் புரிஞ்சு வரவே வராது. கீப் கண்டினியூ. அடுத்த மாசம் ஓப்பன் ஆயிடுச்சு, கீப் கண்டினியூ. படிக்கதான் இதெல்லாம் புரியும். சோ நம்ம ஆன்மீக முன்னேற்றத்திற்கு பயன்படுத்தும் இந்த உடல் நமது நிலத்தை சிறந்த மற்றும் விலையுயர்ந்த பயிர்களுக்கு பயன்படுத்துவதை போன்றது. அப்ப இதுல என்னது, கெப்பாசிட்டி அவ்வளவு இருக்கு. பிரெயின் பாக்கிறதுக்குள்ள சின்னதா இருக்கும். ஆனா அது வந்து எல்லாருமே சொல்லுவா, பிரெயின் வந்து நம்ம ஃபுல்லா யூட்டிலைஸே பண்றது கிடையாது. பாதியும் அப்படியே மங்கி போயிருக்கு. ஏன்னா யூஸே பண்ணுது, நம்ம இவ்வளவுதான் வரும் அப்படின்னு நினைச்சு விடுவோம். இல்ல, படிக்க அது இன்னும் எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே போகும், நல்லா வளரும். இதுவும் குழந்தைகளுக்கு கூடி வந்து ஒரு 5 வயசு, ஒரு 8 வயசுக்குள்ள எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருவா. ஏன்னா அது வந்து ஈஸியா கிராஸ் பண்ணும். அந்த டைம்ல வந்து அவ்வளவு பவர் இருக்கும் அந்த பிரெயின்ல. அப்புறம் கொஞ்சம் கம்மியாகும். ஆனா நாட் டம்பு கிடையாது. நம்ம எல்லாம் டம்பு யாருமே புத்து என்ன சொல்லுவாங்களே, இந்த முட்டாள் எல்லாம் கிடையாது. நல்லா படிக்கணும்னு நினைச்சா அது உள்ள போய் பூந்து பார்த்தா நல்லா படிக்கலாம். மேலோட்டமா பார்த்தா புரியறது கஷ்டம் தான். எதுவுமே அது ஆன்மீகா இருக்கட்டும் கணக்கா இருக்கும். கணக்கெல்லாம் கொஞ்சம் எல்லாருக்கும் எல்லாம் வராது இல்லையா? சில பேர் தான் நல்லா கணக்கு வரும். சயின்ஸும் எல்லாருக்கும் வராது. அதே போல இங்கிலீஷ்னா அது லாங்குவேஜ் சொல்றேன், நாட் இங்கிலீஷ் அலோன். ஒரு லாங்குவேஜ் படிக்கணும்னா இட்ஸ் நாட் ஈஸி. சில பேருக்கு ரொம்ப எல்லா லாங்குவேஜ் கிடுக்கிடுன்னு பேசுவா, நல்லா சீக்கிரமா வந்து அக்செப்ட் பண்ணிப்பான். சோ ஒருத்தரோட கெப்பாசிட்டி. ஆனா நம்ம என்ன பண்ணணும், எல்லாம் நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். நம்ம படிக்க நம்ம மூளை வந்து அவ்வளவு அப்சர்வ் பண்ணிக்கும்.
மேபி இப்ப வந்து வயசானதுனால ஒரு 10 டைம் படிக்கணுமா இருக்கும். சின்ன பசங்க வந்து 2 டைம் படிச்சா அவங்களுக்கு பயாட் ஆகும். இல்ல நல்லாவே படிப்பாங்க. நமக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் மூளை வந்து நம்ம நம்ம உடலை எப்படி யூஸ் பண்ணணுமா இந்த மாதிரி வயல் எப்படி யூஸ் பண்றோமோ அந்த மாதிரி. சோ நம்ம 6 விஷயங்கள் என்னெல்லாம்? உடல், உடலை அறிபவர், ஞானம், ஞானத்தால் அறியப்படுவது, இயற்கை, அந்த இயற்கையை அனுபவிப்பவன் யார்? இதுதான் இந்த 6 விஷயங்கள் கேட்கிறார். இப்ப இயற்கைனா என்னது? இதுதான் இயற்கை. மேகங்கள், காற்று டிரா பண்ண முடியாது. அப்போ ஜஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் தான் முடியும். காற்று, ஆகாயம்னா இந்த ஸ்பேஸ். அப்போ ஒரு மேகம் எல்லாம் போட்டுனாக்க தெரிஞ்சிடும் ஸ்பேஸ் அப்படின்னு. மலைகள், அப்புறம் நதிகள்லாம் இங்க நதியெல்லாம் போடல. சோ இந்த மாதிரி எனிதிங் நாட் மேன்மேட் இல்ல இயற்கையா இருக்கிறது இல்லைன்னா இயற்கை, பிரகிருதி. அனுபவிப்பவர் யாரு? புருஷா. அது பேரு புருஷா. இந்த புருஷங்கிறது யாரு? பரமாத்மா அண்ட் ஆத்மா. ஆத்மாவும் சரி நம்மளும் தான் யூஸ் பண்றோம். நம்ம வந்து பிரீத் பண்றோம். எல்லாம் காற்று எங்கேருந்து வருது? இயற்கையில இருந்தா நம்ம வந்து காத்தை சுவாசிக்கிறோம். தண்ணி எங்கேருந்து வருது? இயற்கை. இதெல்லாம் அனுபவிப்பார். இந்த இயற்கை அனுபவிப்பார். நம்ம யூஸ் பண்றோம். we are using this இயற்கை for our living. அப்ப புருஷா. நமக்கு என்ன பேரு? புருஷா. பரமாத்மாவுக்கும் புருஷான் தான் பேரு. கிருஷ்ணனுக்கும். 13.3 क्षेत्रज्ञं चापि मां विद्धि सर्वक्षेत्रेषु भारत क्षेत्र क्षेत्रज्ञयोः ஞானம் தத்யம் ஞானம் மதம் மம. இதுதான் ஞானம் நான் சொல்றேன். என்னுடைய அபிப்பிராயம் அதுதான் அப்படிங்கிறேன். எது? பரதகுல தோன்றலே நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன். இங்க வந்து ஆத்மா இருக்காரு. இந்த உடலை அறிபவருக்கு ஒரு ஆத்மா தான். இந்த ஆத்மா தெரியும் இந்த உடலை நான் ஏத்துட்டு இருக்கேன். இதுல என்ன இந்த காலத்துல வந்து நான் எல்லா ஆக்டிவிட்டி பண்ணலாம், பேசலாம், பாடலாம், whatever. அதே போல இந்த படுத்தன் இருக்கானே இது வந்து அந்த ஆத்மா. இந்த படுத்தன்கரோட ஆத்மா சரி சமன் தான். இந்த உடலை அறிவதற்கு இந்த ஆத்மாக்கு தான் தெரியும் இந்த உடலை பத்தி. இந்த உடலை பத்தி இந்த ஆத்மா தெரியும். இந்த உடலை பத்தி இந்த ஆத்மா தெரியும். ஆனா பரமாத்மா கூட இருக்காரு. எல்லா உடல்லையும் இருக்காரு. அந்த அதே பரமாத்மா எல்லா உடலை பத்தியும் அவருக்கு அறியும், அவருக்கு தெரியும். சோ நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம். இதுதான் ஆக்சுவல் நாலேஜ். நாலேஜ்னா என்னன்னு கேட்ட இல்லையா? இததான் இது பரமாத்மா. உடலை பற்றி அறிவது யாரு? ஆத்மா அண்ட் பரமாத்மா. இந்த நாலேஜ் புரிஞ்சுக்கிறது தான் ஞானம் என்று நான் சொல்றேன். உடலை அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே எனது அபிப்பிராயம். கீழே வரும் அது மறைஞ்சு போயிருக்கு. எல்லாம் பெருசு பண்ணுங்க. இதுவே எனது அபிப்பிராயம். மதம் மமா. மதம்னா மதம். மதம்னா எதுதான் என்னுடைய அபிப்பிராயம். திஸ் இஸ் மை ஒப்பீனியன் தான் இங்கிலீஷ். உடல் அதான் க்ஷேத்திரம்னா என்னது? ஒரு குறிப்பிட்ட வகையான உடலில் வைக்கப்பட்டவுடன் என்னது? வைக்கப்பட்டவுடன் இந்த ஆத்மா. இந்த ஆத்மா வந்து ஒரு குறிப்பிட்ட உடலில் வைக்கப்பட்டவுடன் அவர் இயற்கையின் கட்டுப்பாட்டின் கீழ் வருகிறார். இயற்கை ஒரு கட்டுப்பாடு என்னது? சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணத்தின் அவரு கட்டுப்பாட்டுல வந்துடுறோம். ஆஸ் லாங் as நம்ம இது என்னது உடல் எடுக்காம ஒரு ஆத்மா மாதிரி இருந்தாலும் ஒன்னும் ஆகாது. உடலை எடுத்தனா என்ன ஆகும்? மெட்டீரியலி மேட். அப்ப இட்ஸ் லைக் மேக்னெட். அந்த இது அட்ராக்ட் பண்றவங்களும் நம்மள வந்து we are like iron particles. அது வந்து மேக்னெட் அட்ராக்ட் பண்றவங்களும் நம்ம குணங்களை நம்மள வந்து தாக்கிண்டே இருக்கும். சோ ஒரு குறிப்பிட்ட வகையான உடலில் வைக்கப்பட்டவுடன் அவர் இயற்கையின் கட்டுப்பாட்டின் கீழ் வருகிறார். ஏனென்றால் உடல் பொருளாக இருப்பதுதான் மெட்டீரியல் சொன்னீங்க. பொருளாக இருப்பது இயற்கையின் விதிகளின்படி செயல்படுகிறது. நம்ம எல்லாம் இந்த கட்டுப்பாட்டுலதான் இருக்கும். இழுக்கும் இங்கான நமக்கு ஃப்ரீடம் இருக்கு. தமோகுணம் சொல்லும் இல்ல நல்லா சாப்பிட்டாச்சு, நல்லா தூங்கினா பொறுமை. எனக்கு இந்த கிளாஸ் இந்த நேரம் வச்சிருக்காங்கன்னு. ஆனா தூங்காம நீங்க எல்லாம் வரீங்க இல்லையா? அப்ப என்ன பண்றீங்க? அந்த ஸ்ட்ரிங் எல்லாம் இது பண்ணி சத்துவகுணக்காரி இருக்கிறாங்களே அதுல நம்ம வந்துடுறோம். அப்ப இதெல்லாம் கிளாஸ் அட்டெண்ட் பண்ணும். இதேதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் இழுத்துட்டே இருக்கும். நம்ம வந்து ஒவ்வொருவரையா ஃபைட் பண்ணி இது பண்ணி விடுபட்டு இருப்போம். இயற்கை விதிகளின்படி செயல்படுகிறது. அந்த நேரத்தில் அந்த சட்டத்தை மாற்ற உயிர் வாழிகளுக்கு அதிகாரம் இல்லை. அதிகாரம் இல்லைதானே தவிர முடியாது போல. they can do it. எப்படி போலாம்? இதெல்லாம் விடுபட்டு போனோம்னா பகவான் இடத்தில் நல்ல பக்தி காட்டித்தன இதெல்லாம் ஸ்ட்ரிங் லூசா போயிடும். அப்ப நம்ம வந்து சுத்த சத்த நிலையில போயிட்டு பகவானோட ப்ரே பண்ணி நம்ம பகவானோட இடத்துக்கு போறோம். ஆனா நம்ம என்ன பண்றோம்? இன்னும் இதுலயே தான் மாட்டிட்டு இருக்கோம். நம்ம வீடு, நம்ம குடும்பம், நம்ம என்னுடைய சொல்லிட்டு இங்கேயே கட்டுப்பாட்டுல இருக்கும். அப்ப இதுலயும் விடுபடணும்னா என்னது? பக்தி மார்க்கம் ஒன்றேதான். பகவானை ப்ரே பண்ண வெளிப்பட்டு. அப்புறம் உடலை அறிந்தவர் க்ஷேத்திரஜ. உடல் பார்த்தோம் க்ஷேத்திரம். அந்த க்ஷேத்திரஜனா என்னது? உடலை அறிபவர் யார்? ஆத்மா மற்றும் பரமாத்மா. நம்ம உடலை அறிவது ஆல்ரெடி ஆத்மா இருக்கு. அது நம்ம உடலை அறியும். அப்புறம் என்னது? பரமாத்மா இருக்காரு. அவருக்கு நம்ம உடலை பத்தி நல்லா தெரியும். இட் இஸ் கம்பேர்ட் டு 2 பேர்ட்ஸ். 2 பேர்டு இருக்கு. ஒண்ணு வந்து குவைட்டா உட்கார்ந்து இருக்கும். அதுதான் பரமாத்மா.
ஒண்ணும் சொல்லாது. இது பண்ணு அது பண்ணாது ஒண்ணும் சொல்லாது. ஆனா இதோட சாங்ஷன் இருக்கும். கெட்டது பண்ணணும்னு நீ நினைச்சு இந்த ஆத்மாக்கு என்னது திருடலாமா, இப்போ ஒரு பொய் சொல்லி ஒருத்தர் கொலை பண்ணலாமா, ஏதாவது வரும் பேட் தாட்ஸ். இது நோ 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 பண்ணாதே சொல்லவே சொல்லாது. சரி ஓகே, ஆனா நான் சாட்சியா உட்கார்ந்துட்டு இருப்பேன். நீ பண்றதெல்லாம் நான் பார்த்துட்டு இருப்பேன். அப்படி நீ பொய்யெல்லாம் சொல்ல முடியாது. ஐ எம் தேர் டு ப்ரூஃப் மாதிரி உட்கார்ந்துட்டு இருப்பேன். ஆனா இது படப்பட படப்படான்னு இந்த பேர்டு எப்படி இருக்கும், விங்ஸ் வச்சு சும்மா இருக்காது. அதான் நம்ம இருக்கிற போலதான் நம்ம தான் அது. நம்ம எப்படி ஆக்டிவா இருக்கும், ஒரு ஒண்ணா இது மாத்தி அது மாத்தி அது மாத்தி இது அப்படி பண்ணிட்டே இருக்கோம் இல்லையா. இது ரொம்ப ஆக்டிவா இருக்கும். எல்லாம் பண்றதுக்கு ஆசைப்படும். கெட்டதும் பண்றதுக்கு ஆசைப்படும், நல்லதும் பண்றதுக்கு ஆசைப்படும். கெட்டது கெட்டதுன்னு தெரியும், இருந்தாலும் பண்றதுக்கு ஆசைப்படும். இது தடுக்காதான், பரமாத்மா தடுக்காது. சரி அவன் பண்ணிக்கோ, அதோட அனுபவிச்சுக்கோ. இல்ல நல்லது பண்ண ஆசை, ஓ இந்த பண்ண அதுவும் அனுபவிச்சுக்கோ, நல்லது அனுபவிக்கணும். சோ இது வந்து பரமாத்மா ஒரு சாட்சி மாதிரி நம்ம கூட உட்காந்துருக்காரு. ஆனா அது பர்மிஷன் கொடுப்பாரு அவர். எல்லாத்துக்கும் அவர் ஓகே கோ ஹெட் அப்படின்னு சொன்னாதான் நம்மளால பண்ண முடியும். அப்புறம் அறிவு, ஞானம். ஞானம்னா என்னது, எதை பத்தி வந்து நம்ம படிக்க போறோம். ஞானம் ஞானம்னா என்றால், ஞானம் என்றால் என்ன, பொருளுக்கும் ஆவிக்கும் உள்ள வித்தியாசத்தை அறிவது. இப்ப நம்ம வந்து பாடி எதால மேட் ஆயிருக்கு, கிரியேட் ஆயிருக்கு, ஏர், ஃபயர், வாட்டர், எர்த், ஸ்கை. இந்த பஞ்சபூதங்களால உடல் கிரியேட் ஆயிருக்கு. விச் இஸ் மேட் அப் ஆஃப் 5 இது மெட்டீரியல். ஆத்மாங்கிறது எப்படி உள்ள இருக்கு, நம்ம ஹிருதயத்துக்குள்ள உட்கார்ந்து. தட் இஸ் ஆக்சுவலி இது சோல். ஓகே, யாரு இந்த சாட்ல ஜானகிரம். சோ இதுதான் வந்து இதுதான் ஞானம். ஞானம் என்னது, உடல்னா என்னது, ஆத்மானா என்னது. நம்ம வந்து ஆத்மாவா நம்ம உடலா, இல்ல இது உடல் வந்து ஒரு கவரிங் தான். இந்த ஞானம் படிக்கிறோம் இல்லையா, இதுதான் ஆக்சுவல் ஞானம். இது இல்லாததெல்லாம் ஞானமே இல்லைங்கிற பகவான். ஆனா நம்ம ஓதி உலகத்துல அதெல்லாம் சொல்ல முடியுமா. இப்ப நம்ம ஸ்கூல்ல வந்து காலேஜ்ல எக்ஸாம் எல்லாம் படிக்கிறாங்கன்னாக்கா அறிவு ஞானம் இதுதான் ஞானம் ஏஎம் இதெல்லாம் இதுதான் மார்க் கிடைக்காது. அங்க என்ன அறிவு சொல்லிருக்கு, அங்க என்ன சப்ஜெக்ட் சொல்லிருக்கோ அதுதான் பாஸ் ஆகும், அதுதான் எழுதணும், அது பாஸ் ஆகி நமக்கு அதுல சர்டிபிகேட் படிச்சு மேல் படிப்பு போயிட்டுதான் இருக்கணும். அது வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஓகே. ஆக்சுவல் நாலேஜ் இது. அப்ப அது ஒரு வந்து மல்டி டாஸ்கிங்கா பண்ணணும். பௌதிக உலகத்திலயும் இருக்கும், அதையும் படிக்கலாம். ஏன்னா படிப்படியா அந்த மென்னுக்கு போய் போய் நல்ல ஜாப் கிடைச்ச நல்ல இது சம்பாதிச்சு அதுவும் பண்ணணும். ஆனா இந்த ஆத்ம ஞானம் கண்டிப்பா வேணும். இது தெரியாம இருந்ததுன்னா பெரிய முட்டாள். திரும்பி இங்கேயே பிறந்து வாழ்ந்து இங்கேயே இருப்போம். இங்கேருந்து விடுபடணும். as long as இங்க இருக்கிறது வரைக்கும் அதையும் படிக்கலாம். ஆனா இங்கேருந்து விடுபடுறதுக்குள்ள இந்த நாளை நம்ம வந்து கண்டிப்பா வச்சுக்கணும். இதுதான் ஆக்சுவல் நாலேஜ் சொல்றேன். அப்புறம் அறிவின் பொருள், எதை பத்தி படிக்க போறோம், நேயம். நேயம்னா என்னது, எதை பற்றி படிக்க போறோம். இதேதான் ஆத்மானா என்னது, அது தெரிஞ்சுட்டா எங்க போறோம், இதெல்லாம் தான் படிக்கணும். நாம் யார், அதை பத்தி படிக்க போறோம். சோ இந்த 3 லேயர்கள் அழைத்து நேற்றையும் பார்த்தோம்னு நினைக்கிறேன் இல்லையா. தெரியல, நிறைய கிளாஸ் போகும்போது எந்த கிளாஸ் வச்சோன்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. சாட்ல யாரும் எழுதுறீங்க, நோட்டட் மாதாஜி. ஓ துர்கா மாதாஜி வந்துட்டீங்களா, வெரி குட். மார்க் மை அட்டெண்டன்ஸ், சோ ஐ ஜாயின். நமஸ்தே ஸ்ரீ வித்யா மாதாஜி. எஸ், லிங்க் போட்டுடுங்கம்மா துர்கா மாதாஜி. லிங்க் மாத்திரம் போட்டுட்டு யூ கேரி ஆன் வித் யுவர் ஒர்க் மா. ஓகே, நான் பார்த்துட்டே தான் இருக்கேன். இன்பிட்வீன் நான் சாட் நீங்க கவனிச்சுட்டே இருக்கேன், நடுநடுல அதை பார்த்துட்டு இருக்கேன். ஓகே, எல்லாரும் மியூட் தான் பண்ணிருக்கேனா. ஓ நான் வந்து ஒன்னு இது பண்ணிட்டுமா. துர்கா மாதாஜி, since you are there I'll make you host. Yeah, so ஏதாவது எமர்ஜென்சில யூ கேன் டாக் டு மீ அபௌட். பாக்கி எல்லாரும் லாக் பண்ணிட்டேன். என்னால மேனேஜ் பண்ண முடியாது, வீட்டுல ஏதாவது சத்தம் வந்தா மேனேஜ் பண்ண முடியாது. ஓகே, இப்ப இது நாம் யார், இது வந்து செகண்ட் சாப்டர்லயே நம்ம படிச்சாச்சு. ஏன்னா அர்ஜுன் நமக்கு சொல்லி கொடுத்தாரு. இருந்தாலும் நமக்கு அதுதான் படிக்கிறோம். எதை பற்றி படிக்க போறோம்னு நம்ம பாக்குறது வந்து இப்ப என்னது, ஸ்தூல சரீரம். தட் இஸ் கிராஸ் பாடி. நல்லா பாக்குறது தெரியறது, உடல்ங்கிறது தெரியறது நமக்கு, அதுதான் வந்து ஸ்தூல சரீரம். அப்புறம் கண்ணுக்கு புலப்படாத ஒரு சரீரம் இதுக்குள்ள இருக்கு, அதுக்கு பேர் என்னது, இது சூக்ஷ்ம சரீரம். பண்ணணும். சூக்ஷ்ம சரீரம், அதுக்குள்ளதான் ஆத்மா இருக்கு. சோ ஆத்மா இப்ப எங்க இருக்கு, ஒரு சூக்ஷ்ம சரீரத்துக்குள்ளதான் ஆத்மா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்தூல சரீரம், அதுக்குள்ள சூக்ஷ்ம சரீரம், அப்புறம் தான் ஆத்மா. ஸ்தூல சரீரம்ல என்னெல்லாம் இருக்கு இப்ப பார்த்தோமே, ஏர் ஃபயர் வாட்டர், அப்படியெல்லாம் கிராஸ் பாடி இஸ் மேட் அப் ஆஃப் எர்த், வாட்டர், ஏர், ஃபயர் அண்ட் ஈத்தர். ஈத்தர்னா ஸ்பேஸ். எல்லாமே தான் அந்த உடல் கிரியேட் ஆயிருக்கு. ஆனா அதுக்குள்ள உள்ள உடல்ல என்ன இருக்கு, மைண்ட், ஃபால்ஸ் ஈகோ, இன்டெலிஜென்ஸ், இதெல்லாம் இருக்கு. இன்டெலிஜென்ஸ் பார்க்க முடியுமா, இப்ப டாக்டர் போய் இன்டெலிஜென்ஸ் எடுத்து பார்க்கலாம். ஐ வாண்ட் டு சீனாக்கா அவர் குழம்பி போயிடுவார். மைண்டு, ஃபால்ஸ் ஈகோ, பிரஸ்டீஜ் எல்லாம் சொல்றோமே, இதெல்லாம் வந்து கண்ணுக்கு புலப்படாதது. அதெல்லாம் எங்க உட்கார்ந்து இருக்கும், அந்த குணங்கள்லாம் சட்டல் பாடியில. சட்டல்னா என்னது, சூக்ஷ்ம சரீரம் இருக்கும், அதுக்குள்ள ஆத்மா இருக்கும். சோ ஒருத்தர் உயிரை விடுறாருன்னா என்னது, அந்த ஆத்மா வெளியில போகும்போது சூக்ஷ்ம சரீரமும் வெளியில போகும், ஆத்மாவும் சூக்ஷ்ம சரீரமும் சேர்ந்து வெளியில போகும். இந்த ஸ்தூல சரீரம் விழுந்துடும். பஸ் அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். அப்புறம் இது வந்து எர்த்து வயர், அது வந்து எரிக்கவோ புதைக்கவோ செஞ்சு அது போயிடும், மக்கி போயிடும். அப்ப இந்த சூக்ஷ்ம சரீரம் ஆன்மா என்ன பண்ணும், வேற உடல்ல போகும். ஒரு மனித உடல்ல போச்சுன்னா என்னது, ஒரு பெரிய பாடகர் தான் இறந்து போயிட்டாரு,
அப்படின்னா இந்த பாடகரா இருந்து போயிடுறாரு. அவருக்குள்ள உள்ள இன்டெலிஜென்ஸ் வழியா நல்லா பாடுற திறன், அவர் என்னெல்லாம் அந்த இன்டெலிஜென்ஸ் மைண்ட் எல்லாம் இருக்குமே, அதுவும் இந்த சோலிச்சு போய் என்ன வேறொரு ஒரு பாடியில போகும், குழந்தையோட பாடியில போறது. அந்த குழந்தை ஒரு 2 வயசு குழந்தையா இருக்கும்போது ஒன்னும் படிச்சிருக்காது, ஒரு இது தெரியாது, பாட தெரியாது, நல்ல சாரீரத்தோட பாடும். இது பாடு பார்க்கலாம், ஹரே கிருஷ்ணா சொல்லுன்னா அழகா பாடும். எப்படி அந்த ஞானம் வந்தது? ஏன்னா பூர்வ ஜென்மத்து இது இருக்கும், பூர்வ ஜென்மத்து இது இருக்கும். என்னது அதோட வாசனைன்னா என்ன சொல்லுவா, முன்னாடி அந்த மைண்ட் இன்டெலிஜென்ஸ் தான் இருக்கு, அது கூட வந்திருக்கு. அதனால அது வந்து நல்லா பாடும், இல்ல சில குழந்தைகள் நல்லா ஆடுவா, சின்ன சைல்ட் ப்ராடிஜி சொல்லுவாங்க, சின்னதுலயே எல்லாம் வந்துக்கும் அவங்க. ஏன்னா பூர்வ ஜென்மத்தோட இட் இஸ் பீன் ப்ரூவ்ட் ஆல்சோ. நிறைய பேர் இப்பதான், இப்போ இல்ல கொஞ்சம் ஆச்சு, கொஞ்சம் ஒரு ஃபியூ இயர்ஸ் ஆயிடுச்சு, ஒரு 50-70 இயர்ஸ் இருக்கும், அது மேலேயே இருக்கும். ஒரு லேடி கல்யாணம் பண்ணி எல்லாம் இருக்கா வேற ஊர்ல, அவளுக்கான அனுப்பும். நான் போன ஜென்மத்துல எனக்கு எல்லாம் நினைவு இருக்கு, ஏதோ ஒரு அந்த ஒரு இடத்துல இருந்தேன், அந்த இடத்துல நான் அந்த மாதிரி பேர்ல இருந்தேன்னு சொல்லி அங்க போய் பாக்குறாங்க. ஹஸ்பண்ட் இருக்கா இன்னும் சின்ன வயசு, ஆமா என் மனைவி செத்து போயிட்டா, போன ஜென்மத்திலேயே அவ வந்து ஒரு ஃபீமேலா இருந்திருக்கா, இப்போ ஃபீமேலா இருக்கான். அங்க போய் பார்த்தா போட்டோ எல்லாம் காட்டி இதான் அவர் எல்லாம் அவ சொல்றா, இதை எங்க மாமியார் மாமனார், இதான் எங்க வீட்டுக்காரர் உட்கார்ந்து இருக்காரு, இதான் சொல்றான். அவருக்கு தெரியாது, இது வேற ஏதோ ஒரு லேடி வந்து நம்ம சொல்றாளே அப்படின்னு. அந்த மாதிரி எல்லாம் இது 2-3 கேசஸ் எல்லாம் பேப்பர்லயே பப்ளிஷ் ஆயிருக்கு. சோ இதுதான் வந்து என்ன படிக்கணும்னாக்கா, நம்ம பாடி என்னது, சூக்ஷ்ம சரீரம், அதுக்குள்ள ஸ்தூல சரீரம், அதுக்குள்ள ஒரு சூக்ஷ்ம சரீரம், அதுக்குள்ள ஆன்மா இருக்கு. உயிர் போகும்போது, உயிர்னா ஆத்மா வெளியில போகும்போது இந்த சூக்ஷ்ம சரீரத்தையும் கொண்டு போகும், உடல்ல இருந்து அது போயிடும் வெளியில, அண்ட் அது வந்து வேற உடல்ல போகும். நாட் நெசசரி ஹியூமன் பாடின்னு, எனி பாடி இட் வில் டேக். எஸ், ஹரே கிருஷ்ணா. devotees are requested to attend this. Yes. இப்ப என்ன சாட் பாக்கணும் சொல்லி அதே பிராக்டிஸ் நடணும், சாட் பார்த்துட்டே இருக்கு. ஓகே, இன்னைக்கு படிக்க வேண்டாம் பிரபுஜி, நானே தான் படிக்கிறேன், ஏன்னா ரொம்ப இருக்கு, ஸ்லைட் நிறைய இருக்கு, 4:30 மணி கிளாஸ் வேற இருக்கு இல்லையா எனக்கு, அதனால நான் படிச்சுனே போறேன். சோ ஆத்மாக்கும் பரமாத்மாக்கும் என்ன டிஃபரன்ஸ்னு பார்த்தோம். ஆத்மா என்ன பண்ணும், சொந்த உடலை அறிபவன், பரமாத்மா எல்லா உடல்களையும் அறிபவன். அப்புறம் ஆத்மா எப்படி, இரண்டாந்தர உரிமையாளர். ஃபர்ஸ்ட் உரிமையாளர் யாரு, பரமாத்மா தான். அவர் தான் எல்லா பாடிக்கும் சொந்தக்காரர், அவர் தான் உரிமையாளர், அவர் தான் கட்டுப்பாட்டாளர். அப்படி நம்ம வந்து செகண்டரி, இரண்டாந்தர உடைமையாளர். ஏன்னா நம்ம சோல் வந்து நம்ம பாடியை பத்தி தான் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். மற்றும் கட்டுப்பாட்டாளர், வீழ்ச்சி அடையாதவர். பகவான் வந்து என்னைக்குமே வீழ்ச்சி அடையாதவர், என்றும் என்றும் ஆத்மாவை விட உயர்ந்தவர். ஆத்மா எப்படி, நம்ம வந்து நிறைய தப்பு பண்றோம். வீழ்ச்சினா என்ன அர்த்தம், we make mistake, we commit mistake. அது ஹியூமன் பீங்கோட அது ஒரு இதுதான், குணாதிசயம் தான். தப்பு பண்ணுவோம். மற்றும் நம்ம வந்து கீழ்பட்டவன், நம்ம போய் ஒருத்தருக்கு கீழ் அடிப்பணிந்திருப்போம். அது வந்து பரமாத்மா அடியில இருப்போம். நம்ம வீழ்ச்சி அடையாதவர் பகவான் ஏன் அப்படி கொடுத்திருக்கானாக்கா, இதோ இப்பதான் ரீசெண்டா நான் ஏதோ இதை பார்த்தேன். அவர் வந்து பக்தர்களுக்கு வந்து நம்ம என்ன பண்றோமோ அவர் வந்து ரிட்டர்ன் கிஃப்ட்னு நினைக்கலாமே. நம்ம என்ன கொடுக்குறோமோ அவர் வந்து இவன் வந்து என்ன இவ்வளவு புகழ்த்தி எல்லாம் பண்றாள், இவ்வளவு ஜபா பண்றா, இவ்வளவு காலையில எழுந்துக்கிறா, இது பண்ற, மங்களார்த்தி பாக்குறா, அந்த ப்ரோக்ராம் அட்டென்ட் பண்றா, இந்த கண்டினியூஸா ஷீ இஸ் திங்கிங் ஆஃப் என்னையே திங்க் பண்ணி பண்றா. அவளுக்கு ஏதாவது கொடுக்கணுமே நான் திரும்பி, கண்டிப்பா கொடுப்பார். அவரை வந்து திக்கு முக்காட செஞ்சுடுறோம். நம்ம என்ன கொடுக்கறது, இவ்வளவு பக்தி பண்றாள், இவளுக்கு என்ன கொடுக்கலாம், அந்த மாதிரி நம்ம பண்ணிடணும் பகவான. அப்ப அதுல இருந்து அவள் வீழ்ச்சி அடையறதில்லை. பகவான் எதுல வீழ்ச்சி அடையறதில்லை, பக்தர்களை வந்து காத்து பக்தர்களுக்கு என்னெல்லாம் கொடுக்க முடியுமோ அவர் வெயிட் பண்றார். நீங்க என்ன ஜப்பா பண்ணுங்க, நான் அள்ளி அள்ளி கொடுக்குறேன் உங்களுக்கு, இந்த இதுல இருந்து நான் உங்களுக்கு கொண்டு போயிடுறேன் அப்படிங்கிறது. பௌதிக உலகத்துல இருந்து நீங்க சிக்கி இப்படி தவிக்க வேண்டாம், நான் கூட்டின்னு போயிடுறேன், அவர் வெயிட் பண்றேன். ஆனா நம்ம என்ன முட்டாள்களை, நான் வந்து டைம் டு டைம் தான், இல்ல இன்னைக்கு வந்து அந்த வேலை இம்பார்ட்டன்ட், அங்க போனோம் இங்க போனோம் எல்லாம் முடிஞ்சு ஒரு 5 நிமிஷம் இருக்கு, சரி 5 நிமிஷத்துல ஒரு மாலை பண்ணலாமா, எல்லாம் ப்ரையாரிட்டி, பாக்கி எல்லாம் பகவானோட 5 இதை நாம சொல்லும்போது நம்ம ரொம்ப திங்க் பண்ணி, அதுக்கு ஒண்ணும் வேலை இல்லை, தடங்கள் இல்லைன்னா பண்றோம். அது யாரையும் சொல்லி குத்தம் இல்ல, நம்ம இப்ப அந்த மாதிரி காலத்துல தான் இருக்கோம், கலி காலத்துல இருக்கும், இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஆனா நல்ல நாலேஜ் இருக்கிறவங்க இப்ப இவங்கள மாதிரி வரணும்னு நினைச்சா வரதான் சரிங்க இல்லையா, நிறைய பேருக்கு அது முடிய மாட்டேங்குது. சோ பகவான் எதுல வீழ்ச்சி அடையறது இல்லை, டிவோட்டிஸ்க்கு வந்து ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுல வீழ்ச்சியே அடையாதவர். கண்டிப்பா அவர் திருப்பி அவர், நீ இவ்வளவு பண்றியா, நான் உங்களுக்கு திரும்பி தரேன், ஏன்னா அதெல்லாம் போட்டிருக்காரு அவரே. நான் வந்து நீங்க எவ்வளவு பக்தி வைக்கிறோட நான் உங்களுக்கு ரிட்டர்ன், அது போல நான் வந்து இது கொடுப்பேன். அதுக்கு என்ன வேணுமா போட்டேனே, வாட் எவர், பட் he will give us rewards. இங்கிலீஷ்ல ரிவார்ட்ஸ் கொடுத்துருக்கோம். சோ அவர் வந்து திருப்பி நமக்கு நல்லது பண்ணுவார், அதுல வீழ்ச்சி அடையாதவர். எஸ், 13.5. ऋषिभिर्बहुता गीतं छन्दोभिर्विविधैः पृथक् பிரம்மசூத்திரபதைச்சைவ ஹேதுமத்விர் விநிஷ்சிதைஹி. செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு பற்பல முனிவர்களால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் வேதவியாசர் எழுதினதான், பகவான் சொல்லியிருக்கார். ஆனா வேதவியாசர் வந்து அதை கரெக்டா வந்து இது பண்ணியிருக்கார். என்னது,
ஃபார்முலேட் பண்ணி ஒரு சாப்டரை பிரித்து இப்படி எல்லாமா யூ திங்க் அவர் வந்து பேட்டில் ஃபீல்ட்ல நின்று சாப்டர் 1 இப்படி சொன்ன அப்புறம் இப்போ சாப்டர் 2 அப்படி எல்லாம் கிடையாது. அவ பேசுறா, ஆனா அதெல்லாம் ஒரு ஃபார்ம் பண்ணி சாப்டரா போட்டு இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் இதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் எழுதுறது யாரு? வியாசர் தான் எழுதுறது. இதெல்லாம் அவர் எழுதுறார். நிறைய பேர் இதழ் செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றி அறிவு பற்பல முனிவர்களால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரம்னு ஒண்ணு இருக்கு. அந்த பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. வேதவியாசம். சோ இதெல்லாம் ஆல்ரெடி வேதிக் ஸ்கிரிப்சர்ஸ் எழுதியிருக்கு. நிறைய ரிஷிகள்லாம் இதெல்லாம் படிச்சு இந்த அறிவு பெற்று போய் பகவானோட இடத்தை அடைந்துட்டார்கள். இப்ப நம்ம என்னது முன்னாடி பார்த்தோம், கூண்டில் பறவை இருக்கிற போல நம்ம எல்லாம் ஒரு கூண்டுல மாட்டின்னு இருக்கோம். சோல், இதுதான் சோல், இதுதான் பாடி. நம்ம என்னது வெளியில போறதுக்கு ட்ரை பண்றோம். ஆனா நம்ம என்ன பண்றோம், கூண்டுல மாட்டின்னு இருக்கோம். சரி, நம்ம அந்த கூண்டுக்கு தான் பவுடர் பூசி அதுக்கு ஒரு சந்தனம் பூசி இதெல்லாம் அலங்காரம் பண்ணிட்டு இருக்கோம். உள்ள உள்ள இதுக்கு சோலுக்கு நம்ம சாப்பாடே போடுறது இல்லை. சோலுக்கு சாப்பாடு என்னது, பாடியை வளர்த்துக்கலாம். பாடிக்கு கேரட் சாப்பிட்டேன் அல்லது பாலக் சாப்பிட்டேன், அது சாப்பிட்டேன், இது சாப்பிட்டேன், நல்லா பாடியை வளர்த்துக்கலாம். இம்யூனிட்டி சிஸ்டம் வளர்த்தணும். அது இது சோலுக்கு ஹரே கிருஷ்ண நாம சொல்லணும். பகவான் எவ்வளவு சொல்றோமோ யூ ஃபீல் ஹாப்பி. அது ஹாப்பினஸ் எப்படி வெளிப்படும்னாக்கா நம்ம முகத்தை பார்த்தா தெரியும். நல்ல கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தா சேடா இருக்க மாட்டோம். நல்ல ஒரு ஆனந்தமா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரிதான் நம்ம மாட்டின்னு இருக்கோம். நமக்கு ஹரே கிருஷ்ண நாம சொல்லும்போது இது ஆல்ரெடி சச்சித் ஆனந்தா, எப்பவும் ஆனந்தமா இருக்கப்பட்டதுதான். இருந்தாலும் நம்ம இன்னும் கொஞ்சம் ஆனந்தத்தை இது பண்ணணும் இல்லையா? அது ஆனந்தமா இருக்கிறது போயிட்டு நம்ம பட்னி போடும். அப்ப எப்படி இருக்கும், சோர்ந்துதான் போகும். அதுக்கு என்னது சாப்பாடு, ஹரே கிருஷ்ண நாம சொல்லிட்டே இருக்கோம். அப்ப அதுவும் ஹாப்பியா இருக்கும். அதோட வெளிப்பாடு எப்படி நம்ம உடல்ல அது தெரியும். இது ஒரு கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட் டாபிக். இப்போ பேசிக் லெவல்ல எப்படின்னா ஒரு அனிமல் லைஃப் சொல்றோம் இல்லையா? அது என்னது, அன்னமய கோஷா. 5 உடல்கள், ஷீத் சொல்லுவாங்க. 5 உடல் பஞ்ச கோஷா, அதால நம்ம கவர்டா இருக்கும். ஃபர்ஸ்ட் என்னது, அன்னமயம், உணவால் செய்யப்பட்ட உடல், சதை மற்றும் எலும்பு. ஃபர்ஸ்ட் என்ன, நம்ம பேசிக் லெவல். இப்போ குழந்தை பிறந்தோன்னு என்ன தெரியும், பக்தி பண்ண தெரியுமா? அதுக்கு என்ன தெரியும், ஞானம் நேயம் எல்லாம் சொன்னா புரியாது. அதுக்கு என்ன தெரியும், சாப்பிடணும். இதுவும் சின்ன 2 பால் சொட்டு விட்டாலும் அப்படி தூங்கிடும். திரும்பி பசி அடுக்கும், அழுவும், பால் கொடுத்தா தூங்கிடும். இப்ப முதல்ல இந்த எறும்பா இருக்கட்டும், யானையா இருக்கட்டும், எனி உயிர் வாழி ஃபர்ஸ்ட் எதை நோக்கி போறது, சாப்பாடை நோக்கி தான் போகும். இப்ப அன்னமய கோஷா, ஃபர்ஸ்ட் நம்ம பாடி இஸ் மேட் ஆஃப் அன்னமயம். அன்னமயம்னா என்னது, உணவால் செய்யப்பட்ட உடல், சதை மற்றும் எலும்பு, இதெல்லாம் வளரும். சாப்பிட சாப்பிட என்ன, சதையும் வளரும், எலும்பு வளரும், எல்லாம் வளரும். அடுத்த என்ன லெவல்ல நம்ம கொஞ்சம் ஒரு இவால்வ் சொல்லுவாங்க, கொஞ்சம் ஒரு வயசு வந்தப்பறம் இதெல்லாம் இன்னும் நிறைய, சாப்பாடு மாத்திரம் இது கிடையாதே, இன்னும் வேற இன்னும் படிக்கணும்னு சொல்லிட்டு பிராணமயம் அப்படின்னு ஆற்றலால் ஆன உடல், நமது உயிர் சக்தி அல்லது பிராணன், ரத்த ஓட்டம், நிணநீர் மற்றும் நரம்பு மண்டலங்களில் பாய்கிறது. பிராணமயம், பிராணத்துல கொஞ்சம் இது நம்ம ஸ்டார்ட் கான்சென்ட்ரேட்டிங் ஆன் பிராணம்னா உயிர் சக்தி. அப்புறம் மனோமயா, மனத்தால் உருவாக்கப்பட்ட உடல், உலகத்தை பற்றிய நமது உணர்வுகள். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இம்ப்ரூவ் ஆயிட்டே வரும். ஒரு கொஞ்சம் வருஷங்க அப்புறம் என்னது நமக்கு தெரிய வருது, நம்ம எந்த உலகத்துல இருக்கோம், இங்க என்ன நடக்கிறது, ஏது எல்லாம் ஒரு உணர்வு வருது நமக்கு. சோ மனத்தால் உருவாக்கப்பட்ட உடல், உலகத்தை பற்றிய நமது உணர்வுகள், இது ஈகோ உணர்ச்சிகள் மற்றும் நடத்தையின் வீடு. அதுல அப்புறம் உள்ள ஈகோ எல்லாம் வர ஆரம்பிக்கும். ஈகோனா என்னது, நான் இருக்கேங்கிற அந்த இது உணர்வும் இருக்கும். அப்புறம் பத்தியா என்ன ஹர்ட் பண்ணிட்டான், இதெல்லாம் வருது. ஈகோ, எனக்கு தெரியும், அவன் எங்கிட்ட கேட்கல, இந்த மாதிரி ஏதாவது வருமே, கிரீடு எல்லாம் வரும். சோ இந்த மனோமய அந்த லெவல்ல நம்ம போயிடும். அதுவும் இதெல்லாம் கவர் தான், இதெல்லாம் நம்ம பாடி கவரிங்ஸ். அப்புறம் விஞ்ஞானமயா, ஞானத்தால் ஆன உடல், அறிவு, மதிப்புகள், நம்பிக்கைகள் மற்றும் சரி தவறு பற்றி உணர்வு. இன்னும் நிறைய நம்ம நாலேஜ் எல்லாம் படிச்சுட்டே வரும்போது என்னது, விஞ்ஞானமயமா நம்ம எல்லாம் ப்ரூவ்டு. விஞ்ஞானம்னா என்னது, எல்லாம் ப்ரூஃப் இருக்கு. எல்லாம் பண்ணி ப்ரூஃப் தான். என்ன இப்போ சந்திராயன் விட்டுருக்காங்களே, எல்லாம் ப்ரூஃப். ஆகஸ்ட் தான் போய் சேரப்போகுது. எவ்வளவு தூரம் நினைச்சேன், அவ்வளவு ஸ்பீட்ல போகுது. அப்போ ஆகஸ்ட் 25 23 எப்போ போய் சேரப்போகுது. சோ இதெல்லாம் இப்ப நம்ம பாக்கி உள்ளது நாலேஜ் போறது நமக்கு. அண்ட் சில நம்பிக்கை வரும், சில மதிப்பு கொடுப்போம், அறிவு வளரும். இதெல்லாம் எப்படி விஞ்ஞானமயமா நம்மளோட உடல் வளர்றது. அப்புறம் என்னது, கடைசியில் நம்ம எங்க போறோம், இதெல்லாம் தெரிஞ்சு எல்லாம் கடைசியில ஆனந்தமய கோஷால போய் கொண்டு விடும். உணர்வின் உடல் மிக நுட்பமான உடல், பிரபஞ்ச உணர்வுடன் ஒன்றாக நமக்கு உணரும் பேரின்பம். பகவான் பத்தி நல்லா புரிஞ்சுண்டு, இது எக்ஸ்ட்ரா தான், உங்களுக்கு எல்லாம் கொஸ்டின்ஸ் எல்லாம் வராது. ஜஸ்ட் இந்த இதுல இருந்து ஐ டோன்ட் வாண்ட் டு கட். அவங்களுக்கு புரியலைன்னாலும் ஜஸ்ட் விட்டு, ஜஸ்ட் லீவ். இப்போ ஆஸ் இட் இஸ் விடலாம். அப்புறம் நம்ம திரும்ப படிக்கும்போது
சோ நம்ம கடைசி லெவல்ல எங்க வரும்? ஆனந்தமயா. பகவானா என்ன புரிஞ்சுக்கிறோம், அதை பத்தி நல்லா புரிஞ்சுட்டு ஆனந்தத்துல இருக்கும். ஆனந்தமய கோஷம். அதுக்குள்ள அந்த லெவலுக்கு வந்துட்டோம்னா நமக்கு ஒண்ணுமே துக்கமே வராது. இப்பனா நம்ம இந்த லெவல் இதுல எல்லாம் இருக்கும். அன்னமயா, பிராணமயா, மனோமயா, விஞ்ஞானமயத்துல இருக்கும். ஆனந்தமயம் வரும்போது நமக்கு எல்லாமே இம்மெட்டீரியல் ஆயிடும். என்ன லைஃப்ல வந்தாலும் நோ ப்ராப்ளம். ஐ எம் ஆல்வேஸ் ஹாப்பி. அந்த லெவல்ல வரும்போது ஆனந்தமயா கோஷா. எஸ். महाभूतान्यहङ्कारो बुद्धिरव्यक्तमेव च इन्द्रियाणि दशैकं च पञ्चनेन्द्रियगोचराः इच्छाद्वेष सुखं दुःखं सङ्गातश्चेतना धृतिः एकक्षेत्रं समासेन सविकारम् उदाहृतम् பஞ்சபூதம் அகங்காரம் புத்தி அவ்வியக்தம் 10 புலன்கள் எல்லாம் இருக்குல்ல. நமக்கு என்ன புலன்கள் நம்ம அன்னைக்கு பார்த்தோம். இது கண்ணு காது மூக்கு அந்த 5 இருக்கு. அதுல இழுக்கிற ஒரு மனம் இருக்கு, இன்டெலிஜென்ஸ் இருக்கு. இது எல்லாமே அகங்காரம், உணர்வுகள். நான் இருக்கேங்கிற உணர்வு இருக்குல்ல. நம்ம காலையில ராத்திரி தூங்கும்போது தெரியாது. காலையில எந்திருக்கும் போது என்ன நம்ம இங்க இருக்கோம், ஓ வீட்டுலதான் இருக்கோமா, எங்கேயும் டிராவலிங் இல்லையே, ஓ இன்னைக்கு என்ன டே, ஓ சாட்டர்டேயா, ஓ இன்னைக்கு அந்த கிளாஸ் டே, ஓ நமக்கு ஜப்பா பண்ணோம் எல்லாம் அப்புறம் நினைவு வரும். உணர்ச்சிகள்லாம் எழுந்துட்டு அப்ப எல்லாம் உணர்வு வந்துடும். வி ஆர் அவேர்னஸ், காஷியஸ், என்ன கான்சியஸ் வந்துடும். அப்படின்னா என்னது, நம்ம எங்க இருக்கோம் ஏது இருக்கோம்னு சொல்ற உணர்ச்சிகள்லாம் எழுந்துடும். அதுதான் அகம். அகம்னா நான். அகங்காரம்னா நான் தமிழ்ல சொல்றேன் அந்த அகங்காரம் கிடையாது. அகம்னா இருக்கேங்கிற அந்த உணர்வுகள் வருது. அப்புறம் 10 புலன்கள், மனம், 5 புலன்பொருள்கள், விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவை எல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன. கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கஷ்டமா இருக்கும். பட் எப்படி புரிஞ்சுக்க முடியுமோ அப்படி புரிஞ்சுக்கோ. நாட் டோட்டலி பிளாங்கா போகாது இல்லையா, கொஞ்சம் புரியுறா போல இருக்கும். அப்படிதான் இருக்கும் சப்ஜெக்டே. அந்த மாதிரி சப்ஜெக்ட் தான். அது 13 சாப்டர்ஸ் ரைட்டர். சோ இது எல்லாமே இது எல்லாமே என்னது, சுருக்கமாக செயல்களின் களம். இது எல்லாமே செயல். அந்த பாடியில என்ன செயல், இந்த களம் சொல்றோம் இல்லையா, இந்த பாடி தான் களம். இந்த பாடியில தான் இது எல்லாமே நடக்கிறது. அதன் மாறுபாடுகள் என்று கருத்து. ஓகே, இதுல என்னது கொடுத்திருக்கு? 8ல இருந்து 12 வரைக்கும் என்ன? அமானித்வம் மதம் வித்வம் அஹிம்சா சாந்தி ராஜவம் ஆச்சாரியோபாசனம் சௌச்சம் ஸ்தைரியம் ஆத்மனி விநிகிரஹ இந்திரியார்த்தேஷு வைராகியம் அனஹங்கார ஏவ ச ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க தோஷானுதர்சனம் அசக்திர் அனபிஷ்வங்க புத்திரதார கிரகாதிஷு நித்யம் ச समचित्तत्वम् इष्टानिष्टोपपत्तिषु मयि चानन्य योगेन भक्तिर् अव्यभिचारिणी विविक्तदेशसेवित्वम् अरतिर्जन संसति अध्यात्मज्ञान नित्यत्वम् तत्त्वज्ञानात् दर्शनम् एतत् ज्ञानम् इति प्रोक्तम् अज्ञानम् यत् அதோ அந்நியதா. என்ன சொல்றார்? இதெல்லாம் தான் எனக்கு நாலேஜ் நான் சொல்லுவேன். என்னெல்லாம் கொடுத்திருக்காரு. நம்ம தமிழ்ல பாக்கலாம். இது எல்லாருக்கும் இருக்கிறதெல்லாம் அந்நியதா. இதுக்கு இல்லாத இருக்கிறதெல்லாம் அஜ்ஞானம். இதுதான் ஞானம். இதை தவிர நீங்க ஏதாவது படிக்கிறீங்க, மேத்ஸ் படிச்சேன், ஜியோகிரபி வந்து பௌதிக உலகத்துக்கு ஓகே. ஆனா அதுல நான் ரொம்ப பிஹெச்டி வாங்கிட்டேன், அதனால ஆன்மீகத்துல என்ன ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பார்ப்பாங்கன்னா யாரும் மதிக்கக்கூடிய மாட்டான். நம்ம என்என்டி பிரபுஜி, நம்ம சென்ட்ரோட ஹெட், அவர் ஐஐடி கான்பூர்ல நல்லா படிச்சு அதுக்குள்ள போறதே இந்த காலத்துல அப்படி கஷ்டம். ஒரு ஐஐடியில படிக்கணும்னா எவ்வளவு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி அதை பாஸ் ஆனானா அவ்வளவு டென்ஷன்ல பாஸ் ஆயாச்சா, அப்புறம் ஐஐடியில உட்காந்து படிக்கணும். அது அதை விட தலைவலியான சப்ஜெக்ட்ஸ் இருக்கும். அது முடிச்சுட்டு வெளியில வரணும். அப்புறம் இந்த கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் நல்லா படிச்சாதான் கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் கிடைக்கும் இல்லையா. அதுல அவர் கிடைச்சி இன்போசிஸ்ல வேலை பண்ணி அதுவும் ஒண்ணு பிடிக்காம சரி ப்ரொஃபஸரா வேலை பண்ணாரு. அதுவும் ஒன்னும் மனசு லைத்து வரல. அப்புறம் அன்மீகத்துல இறங்கினார் அவர். என்னவோ சரியில்லை, நான் ஒண்ணும் பண்றது எனக்கு திருப்தியா இல்லையான்னு. அப்ப அந்த அவ்வளவு படிச்சதுக்கு என்ன யூசி? இப்ப அவர் அதை இதே படிச்சுருக்காரு. ஐஐடியில படிச்ச படிப்பெல்லாம் படிச்சுருக்காரு. இப்ப பாகவதம் சொல்றாரு, பகவத்கீதா ஸ்லோகா சொல்றாரு. அவருக்கு தெரிஞ்சு போயிடுது இதுதான் ஞானம். அது பணம் சம்பாதிக்கிறதுக்கு எஸ். ஆனா பணத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறவங்களுக்கு ஓகே. அவருக்கு அது பணமும் அவ்வளவு பெரிய இம்பார்ட்டண்டா படல. சரி நான் சன்னியாசியா போயிடுறேன், ஒரு கல்யாணம் பண்ணிக்கல, சன்னியாசியா அவர் ரொம்ப ஹாப்பியா இருக்காரு. இந்த கோயில் பண்ணி பெற்றார். அதான் சொல்லுவார், நான்லாம் ஒண்ணும் பண்ணலப்பா, நீங்க எல்லாம் டிவோட்டிஸா அடுத்து நடத்துறீங்க. இவ்வளவு இது 38வது மாசம் இதை நடத்துறோம், அடுத்தது 39வது. எல்லாம் நீங்க டீச்சர்ஸ் எல்லாம் வாலண்டரியா நீங்க எல்லாம் சொல்லி கொடுக்குறீங்க. எல்லாரும் என்னது அட்மின்ஸ் எல்லாம் எல்லாரும் இதுதான் எல்லாம் ஹெல்பிங், சும்மா சேவையா எடுத்து பண்றாங்க. உங்களுக்கு எல்லாம் கூட பண்ணலாம். நீங்களும் கூட அடுத்த மாசம் இப்ப L1 பண்ணணும்னா பண்ணுங்க, L2 கண்டிப்பா பண்ணுங்க, அண்ட் சைட் பை சைட் சேவை பண்ணணும்னு நீங்க தாராளமா சேவை பண்ணணும். இப்ப அப்படிதான் இந்த ஒரு இயக்கமே எப்படி வருதுன்னா எல்லாம் அவங்க சேவா மனப்பான்மையோட வரணும். அப்ப இது என்ன சொல்ல, இதெல்லாம் தான் ஞானம். இது அல்லாம நான் பிஹெச்டி படிச்சேன், இதை படிச்சேன், சர்டிபிகேட் வாங்கிருக்கேன், கோல்டு மெடல் வாங்கினேன், ஷோகேஸ்ல வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும், மெடல் எல்லாம் அப்படி கப்பு இதெல்லாம் வாங்கினா நல்லா இருக்கும். பட் அதெல்லாம் ஞானம் கிடையாது. என்ன ஞானம்? இதுதான் ஞானம்னு பகவான் சொல்றார்.
ஓகே, என்ன சொல்றாரு? அதெல்லாம் அடக்கம், கர்வமின்மை, அஹிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுயக்கட்டு. இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணல, இதெல்லாம் தமிழ்ல நமக்கு சின்ன கிளாஸ் தான் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். உங்களுக்கு வந்து இதுதானே இதெல்லாம் புரியற போலதான். அதனால சுய கட்டுப்பாடு, இந்த சுய கட்டுப்பாடுல என்ன வரும்? காலையில் சீக்கிரம் எழுந்துக்கிறது, குளிக்கிறது, பகவானோட தியானம் பண்றது, அதெல்லாம் அடங்கும். புலனுகர்ச்சி பொருள்களை துரத்தல். புலன் எல்லாம் கேட்கும், கண்ணு ஒண்ணு கேட்கும், காது ஒண்ணு கேட்கும், அதுக்கெல்லாம் நம்ம எஸ் சார் சொன்னோம்னா என்ன ஆகும்? மனம் வந்து நம்ம ஈட்டி குத்துறா போல அது வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணிடும். நம்ம என்ன பண்ணணும்? மனசை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். அப்ப அந்த புலனுகர்ச்சி எல்லாம் கட்டுப்படுத்தி எப்ப உனக்கு என்ன வேணுமோ அது இப்ப நான் கொடுப்பேன். நம்ம சொல்லணும் அதுக்கு. புலன்களுக்கு எப்ப நீ பார்க்கணுமோ அதை நீ பார்த்துக்கணும், எப்ப கேட்கணுமோ கேட்டுக்கோ, அந்த மாதிரி. சோ புலனுணர்ச்சி பொருள்களை துரத்தல். பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல். அகங்காரம் இஸ் ஓகே, நான் இருக்கேங்கிற உணர்ச்சி. பட் பொய் அகங்காரம் அப்படின்னா என்னது? எல்லாம் என்னாலதான் முடியும் அந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்களே, அதெல்லாம் வந்து பொய் அகங்காரம். அந்த மாதிரி இல்லாதிருத்தல். பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய். நம்மளோட தானே இல்லையா? 4 இது. ஒரு குழந்தை பிறந்ததுனாக்கா, ஒரு குழந்தை பிறந்தா அது வளரும். வளர்ந்து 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 என்னாகும்? வயசாகும். அந்த இந்த ப்ராசஸ் என்னாகும்? ஒரு வியாதியும் வரும். அப்புறம் அந்த குழந்தை எனக்கு பெரிய ஆளாயிடும், இறந்துதான் போகும். அப்ப இது மஸ்ட், இந்த சைக்கிள் இருக்கதான் இருக்கும். அது புரியணும் நமக்கு. சோ பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல். துன்பம், இது துன்பம் தான் இல்லையா? ஒரு குழந்தை பிறந்துட்டா ஒரு ஹாப்பியா இருக்கும், ஆஹா குழந்தை பிறந்துட்டே அப்படின்னு. ஆனா இந்த ப்ராசஸ் எல்லாம் போகதான் வேணும். சோ அதெல்லாம் வரதான் போகணும்னு சொல்லிட்டு கவனம், வி ஹேவ் டு அவேர் ஆஃப் தட். இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு. அப்ப என்ன, நமக்கு ஒரு மனசுக்கு கஷ்டம் வராது. சோ இந்த துன்பத்தினை கவனித்தல். குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தங்களிலிருந்து விடுபட்டு இருத்தல். என்னுடைய சொல்லிருக்கோம். எல்லாம் ஒரு நாளைக்கு கண்டு போயிடும். இப்ப நமக்கு முன்னோர்கள், நம்ம அம்மா அப்பா கூடயே நம்ம இருந்திருக்கோம். இப்ப மோஸ்ட் ஆஃப் த இப்ப என்னோட ஏஜ்ல நான் சொல்றேன், அம்மா அப்பாலும் போயாச்சு. நம்ம கூட போனோமே, நம்ம அம்மா அப்பா கூட தான் வளர்ந்தோம். எல்லாம் கரெக்ட் தான். ஐ லவ் யூ அம்மா எல்லாம் சொல்லி இப்படி எல்லாம் இருந்தோம். அப்புறம் நாள் போக போக என்ன எடுத்தோம்? அவங்க எல்லாம் போயாச்சு. அப்புறம் நம்ம இருக்கதானே இருப்போம், சாப்பிட்டு நம்ம பாட்டுக்கு ஹாப்பியா தான் இருக்கும். எதுல இப்ப சேட்? அந்த ஒரு நாள் வந்தாங்கன்னா நினைவு இருந்தா திங்க் பண்றாங்க, அவ்வளவுதானே தவிர அப்படிதான் இந்த உலகம் அப்படிதான் இருக்கும். அப்போ ரொம்ப எல்லாம் நம்ம கொண்டாட வேண்டாம். எல்லாரும் எப்படி பற்றதோல இருக்க வேண்டாம். பற்றுதல் எங்க இருக்கணும்? பகவான் பேர்ல இருக்கணும். மனிதர்கள்ட்ட இருக்கணும், நம்ம டியூட்டி பண்ணணும், அவ்வளவுதான். ரொம்ப பற்றுதல் இருக்க வேண்டாம். சோ மனைவி, வீடு, குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தங்களிலிருந்து விடுபட்டு இருத்தல். விருப்ப வெறுப்புகளில் சமநிலை. ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்காது, அந்த மாதிரி வேண்டாம். என் மீதான நிச்சயமான களங்கமற்ற பக்தி. தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல். பொதுமக்களிடம் ஏன் தனிமையை சொல்லியிருக்காங்கன்னா, நம்மள மனசு கெடுக்கத்தானே இருப்பாங்க. இப்ப வேணும்னே வந்து நம்மள மனசுல இப்பவே படிக்கிறேன் ஒண்ணு இல்லைன்னா இது கேட்டுருவா. இல்ல நம்ம கோவம், நீ பெருசா பகவத்கீதை படிக்கிறீங்கன்னா கோவம் கண்ட்ரோல் வரலையா? அப்படி பகவத்கீதை படிச்சா என்ன யூஸ் பண்ணாங்க? அவங்க நினைச்சிருந்தாங்க பகவத்கீதைன்னா அப்படியே சன்னியாசிய மாதிரி ஆயிட்டு நம்ம வந்து ஜடம் மாதிரி ஆடுவோம். அப்படியெல்லாம் ஆக முடியாது. we are all human beings. it takes time. அப்கோர்ஸ் கோவம் எல்லாம் விடுபட்டு போகும், ஆசைகள்லாம் விடுபடும். அது அதுக்கு பயிற்சியும் பண்ணணுமே. வெறும் பகவத்கீதை கிளாஸ் பண்ண வருமா? நாம ஜபம் பண்ணணும். அப்புறம் அந்த ஒரு ஆசையும் இருக்கணும். நம்ம வந்து ரொம்ப கோவம் வருது, மூக்குக்கு மேல எனக்கு கோவம் வருது, ஐ வாண்ட் டு சேஞ்ச். அந்த மாதிரி எண்ணத்தோட நம்ம பண்ணினா கண்டிப்பா சேஞ்ச் வரும். அப்ப என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி. தனிமையான இடங்களில் வாழும். அப்ப ஜாஸ்தி ஆஸ்பரஸ் பர்சனல் ரொம்ப கூட்ட கோவிந்தாவோட பண்ண வேண்டாம், தனியா இருந்து பழகணும். அப்புறம் என்னது, அப்ப பக்தி வளரும்னா நல்லா வளரும். கூட்டத்தோட பேச்சுதான் வளரும். அப்புறம் பொதுமக்களிடமிருந்து விலகி இருக்க. இதுதான் மெயினா. பொதுமக்கள்ல பலது சொல்லுவா. அப்ப நம்ம பண்றது எல்லாம் தப்பா பண்றோமோன்னு ஒரு சந்தேகமே வந்துடும். ஒழுங்கா போயிட்டு இருக்கு நம்ம வண்டி. அப்புறம் சங்கம் சரியில்லைன்னா என்னது, அவங்க சொல்றதுதான் கரெக்ட்னு சொல்லிட்டு சிகரெட் என்ன, இது என்ன, கல் என்னன்னு ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் வேண்டாம். இப்ப நல்ல பாதையில இருக்கும், இந்த பாதையை கரெக்ட் தான். தனிமையான என் மீதான பக்தி இது படிச்சவை. பொதுமக்களிடம் விலகி இருத்தல். ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல். ஆத்ம ஞானம்னா என்னது? ஆத்மானா என்ன, உடல்னா என்ன, அதோட என்ன சம்பந்தம், கஷேத்திரம், இதெல்லாம் படிக்கிறோமே, இதை பத்தி எல்லாம் படிக்கிறேன். இதுக்குதான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இந்த ஞானத்துக்கு முக்கியத்துவத்தை ஏற்றுதல். அப்புறம் பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவாயம். பரமசத்தியம் என்னது? பகவான் தான். அவர் தான் ட்ரூ. அப்ப அவரை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு தத்துவமா ஆய்வெல்லாம் பண்ணி, அந்த ரிசர்ச் எல்லாம் பண்ணி, அந்த புக்ஸ் எல்லாம் படிச்சு, யாரோ சொல்றாங்கன்னா அந்த சொற்பொழிவை எல்லாம் கேட்டு அந்த மாதிரி நம்ம வந்து இம்ப்ரோவைஸ் பண்ணலாம். நம்ம இவை அனைத்தும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன், இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும். அப்ப என்னது ஃபைனல் வேர்டிக் பகவான் சொல்லியாச்சு. இதெல்லாம் தான் வந்து நாலேஜ். இதை தவிர நான் பிரெஞ்சு படிச்சேன், ஜெர்மன் படிச்சேன், நிட்டிங் படிச்சேன், அப்புறம் என்னது சம்திங் செஸ் கிளாஸ் போறேன், அந்த இது படிக்கிறேன், இது படிக்கிறேன், நிறைய இருக்க கிளாஸஸ். அதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனமே இல்லை. ஆனா என்னது, ஆத்ம ஞானம் குறித்து பகவானை பற்றி இதெல்லாம் படிக்கிறது தான், இதுதான் அறிவு அப்படின்னு சொல்றோம். எஸ்.
அப்ப இதுதான் கொஞ்சம் ஒரு ஹைலைட் பண்ணி அந்த ஒரு ஸ்லைடா போட்டிருக்கேன். ஜன்ம மிருத்தி ஜரா வியாதி துக்க தோஷ அனுதர்ஷனம். ஜன்மனா பிறப்பு, மிருத்யுனா மரணம், ஜரன இது ஓல்டேஜ், வியாதினாக்க வியாதி, டிசீஸ். சோ பிறப்பு, இறப்பு, முதுமை மற்றும் நோய் ஆகியவை மனித வாழ்வின் உண்மையான பிரச்சனைகள். இதுதான். சோ குழந்தை பிறந்ததுன்னா டெஃபினெட்லா இட் ஹேஸ் டு டை ஆல்சோ. ஓல்டேஜ் வரும், டிசீஸும் வரும். ज्ञेयं यत्तत् प्रवक्ष्यामि यज्ञात्वामृतम् अश्नुते अनादिमत्परं ब्रह्म न सत्तन् नासत् उच्यते. தற்போது எதை அறிந்தால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகிறேன். அவர் ஒரு சாப்டர்லயும் விளக்கின்னு தான் இருக்கார். இன்னாலும் இதுவும் நான் உனக்கு சொல்லித்தரேன். இன்னும் ஞானம்னா என்னது, இன்னும் டீப்பா நான் சொல்லித்தரேன் அப்படிங்கிறார். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. அப்படின்னா என்னது? ஆரம்பம் இல்லாத முடிவும் இல்லாததுன்னா என்னது? பகவான் தான். எனக்கு I shall now explain the noble knowing which you will taste the eternal Brahman, the spirit Brahman, Brahmana pati. Beginningless and subordinate to me lies beyond the cause and effect of this material world. Brahman ரூபத்துல பகவான் இருக்காரு, அதை பத்தி சொல்லுங்க. அது எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டது. பிரம்மன் ஒரு ஸ்டெப், பகவானோட இதுதானே, ஒரு ஒளி வடிவமான இதுதானே. அப்ப அது இந்த நம்ம கட்டுன்னு இருக்கோமே, அந்த மாதிரி எல்லாம் கட்டுப்பாடுலாம் அதுக்கு கிடையாது. அது எல்லா இடத்துலயும் இருக்கும். ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. இதை நல்லா புரிஞ்சுக்கோ. பிரம்மனா இருக்கிறது பகவானுடைய ஒரு அறியப்படும் பொருள் தான். பகவான் புரிஞ்சுக்கிற ஒரு ஸ்டேஜ். சர்வேந்திரிய குணாபாசம் சர்வேந்திரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வ பிருச்சைவ நிர்குணம் குண போக்திருச்ச. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இந்த பரமாத்மா பத்தி என்ன சொல்ற? நமக்கு புலன்கள், கண்ணு, காது, மூக்கு எல்லாம் இருக்கு, ஆப்ஜெக்ட்ஸ், சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ். அந்த புலன்களுக்கு மூல காரணம் என்னது? பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. இதெல்லாம் பரமாத்மா நமக்கு கொடுத்திருக்கார். ஆனா அவருக்கு புலன்கள் உண்டா? இல்லை. அவருக்கெல்லாம் இந்த பாக்குறது கண்ணு இருக்கு. ஆனா நம்ம கண்ணால என்ன யூஸ் பண்றோம்? வாட் ஆல் வி ஆர் யூசிங்? பகவான் இது பண்றதுக்கு தான், என்ன பகவானோட தரிசனம் பண்றதுக்கு தான் கண்கள், பகவான் துளசி இலைகளை மருந்து பாக்குறதுக்கு தான் மூக்கு. அப்ப இந்த புலன்கள் நமக்கு கொடுத்திருக்காரு பகவானை தரிசனம் பண்றதுக்கும் அவரை சேவிக்கிறதுக்கும் கைகள் இந்த மாதிரி கொடுத்திருக்கு. அவரை பாடுறதுக்கு வாயலாம். ஆனா அவருக்கு அந்த மாதிரி உண்டா? கிடையாது. சோ அவர் நிர்குண பிரம்மன் சொல்லுவாங்க சில பேர். பட் நம்ம ஒரு புரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டி ஒரு உடல் கொடுத்து கண்ணு காதெல்லாம் கொடுத்தா நம்ம உடல் இருக்கிறதுனால பொருளே. ஆனா அவருக்கு புலன்கள்லாம் கிடையாது. அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். எல்லாத்தையும் பராமரிக்கிறார். ஆனா அவர் யாரிடத்தும் பற்றில்லாமல் இருக்கிறார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். இயற்கை குணம், ரஜோகுணம், தமகுணம் நம்மளதான் கட்டுப்படுத்துமே தவிர அவரோட சக்தி தான் அது எல்லாமே. சோ அவரை கட்டுப்படுத்தாது. அவர் முக்குணங்களை கட்டுப்படுத்துவர். அதே சமயத்தை ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். சொன்னோம் நம்ம அந்த ஒரு பிக்சர்லயும் பாருங்க, மேல கிருஷ்ணர் இருப்பார், கீழேதான் முக்குணங்கள் இருக்கும். அந்த முக்குணங்கள் கீழே நம்ம தான் பப்பெட் மாதிரி ஆடிட்டு இருக்கோம். ஆனா அவரெல்லாம் பந்தப்படுத்தாது. பகிர் அந்தஷ்ட பூதானாம் அச்சரம் சரம் ஏவச்ச சூக்ஷ்மத்வா தத் அவிஜ்ஞேயம் தூரஸ்தம் சாந்தி கேச்ச தத். பரம உண்மை எல்லா உயிர்வாழிகளின் உள்ளும் புறமும் உள்ளார். பகவான் எங்க இருக்காரு? பகவான் எல்லா இடத்தையும் இருக்காரு. பரமாத்மா ரூபத்துல வச்சுக்கலாம், 4 கை ரூபம் இல்ல, பிரம்மன் ரூபத்தையும் வச்சுக்கலாம். எனிதிங். எங்க இருக்காரு? எல்லா பிரபஞ்சத்திலயும் இருக்கார், நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கார், வெளியிலும் இருக்கார். பகிர் வெளியிலே இருக்கார், புறமும் உள்ளார். அசைவன மற்றும் அசையாதவற்றின் உள்ளும் இருக்கார். அப்புறம் அவர் சூக்ஷ்மமானவர் அப்படின்னா இந்த கண்ணுக்கு புலப்பட மாட்டார் என்பதால் ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். இப்ப நம்ம என்னது, கண்ணால பார்த்தாதான் நிஜம், காதால கேட்டாதான் நிஜம் சொல்லிட்டு இருக்கோம். ஆனா பகவான் அவ்வளவு சீக்கிரம் புரிஞ்சுக்க முடியாது. அப்ப எப்படிதான் புரிஞ்சுக்கிறது? பக்தியாலதான் புரிஞ்சுக்கணும். இல்லாட்ட நம்ம இப்படி ரொம்ப அனலைஸ் பண்ணிட்டே இருப்போம். அது எப்படி தூக்கினார் மலை? ஒண்ணும் இல்லைன்னா மலை எப்படி தூக்கினார்? அது 6 வயசு குழந்தை சொல்றீங்க, சுண்டு விரல்ல இப்படி தூக்கினார். எப்படி தூக்கினார்? மலையை தூக்க முடியுமா? இஸ் இட் பாசிபிள்? ஒரு இன்ஹியூமன்லி பாசிபிள் அப்படின்னா ஒரு மனிதனால முடியாது. அவர் அப்போ மனிதன் சொல்லிட்டு நம்ம சொல்றோமே, அவர் எப்படி தூக்கினார்? அப்ப நம்ம எல்லாமே பௌதிக கண்களா பார்த்தா நமக்கு புரியாது. ஆன்மீக கண்கள் தேவை. அதுக்கு என்னது? பக்தி தான். பக்தியோட இதெல்லாம் திங்க் பண்ணி பார்த்தா அவர் பகவான். அப்போ அவரால் முடியும். ஏன்னா அவருக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. அப்போ அவர் சூக்ஷ்மமானவர் என்பதால் ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ நமக்கு முடியாது. அதுக்கும் அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் எங்க இருக்கார்? பூலோக விருதானம் பார்த்தோம் நம்ம.
இல்லையா? அந்த சாட் இதுல கோலோக சாட் பார்த்தோம். அதுக்கு மேல எங்கேயோ இருக்கார். ஆனா இங்க அவர் அனைவரும் அருகிலும் உள்ளார். அருகில்னா எனக்கு நம்ம ஆத்துக்குள்ளங்க நம்ம ஹார்ட்டுக்குள்ளேயே இருக்கார். அப்போ ரொம்ப அருகிலேயும் இருக்கார், ரொம்ப தூரக்கையும் இருக்கார், எல்லா இடத்தையும் வியாபிச்சும் இருக்கார். ஆனா ஒண்ணும் அவரை கட்டுப்படுத்தாது. அப்ப கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கஷ்டமா தான் இருக்கு. பட் பக்தியில நம்ம அது கடவுள் அவருக்கு முடியும் அந்த மாதிரி நினைச்சோம்னா இதெல்லாம் கொஞ்சம் சாரி. ज्योतिषामपि तज्ज्योतिः समसः परमुच्यते ज्ञानं ज्ञेयम् ज्ञानं ज्ञेयं ज्ञानगम्यं हृदि सर्वस्य विष्ठितम्. பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. சோ என்னது நம்ம மெட்டீரியல் வேர்ல்ட்ல பிரகாசிக்கிறதுல என்னது ஆர்டிபிஷியல். ஆல் தட் கிளிட்டர்ஸ் இஸ் நாட் கோல்டு நம்ம இங்கிலீஷ்ல சொல்லுவோம். ஏதோ ரொம்ப போலியான நகையெல்லாம் பார்த்ததுனாக்கா ஆக்சுவல் கோல்டை விட அது நல்லா ஜொலிக்கும் பாக்குறதுக்கு. சோ அதெல்லாம் வந்து போலி நகை அதெல்லாம். அப்ப நம்ம ஆன்மீக பௌதிகத்துல எப்படி எல்லாம் ரொம்ப மில்றதெல்லாம் பொய்ன்னு அர்த்தம். பட் பகவான் எப்படி ஆன்மீகத்துல இருக்கிறவர், அவரோட ஒளி சுயமாவே அப்படி நல்ல பிரகாசமா இருக்கிறார். சோ பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் இருக்காரு. இப்பதான் வேதம் எல்லாம் படிக்கிறோம். சோ வேதத்தை இயற்றியவர் யாரு? எழுதினவங்க யாரோ இருக்கும். இந்த வேதம் எல்லாம் சொல்லி கேட்டு எழுதினவர் வேற யாரோ இருக்கும். சொன்னது யாரு? பகவான் தான். சரி, அது என்னதான் சொல்லியிருக்காரு? அவரை பத்தி தான் சொல்லியிருக்காரு. சரி, அதை படிச்சா எங்க போறோம்? அவர்கிட்ட தான் போறோம். எவ்ரிதிங் இஸ் சரௌண்டட் பை த லார்ட். சோ அவர்தான் வந்து அறிவாகவும் இருக்கிறார், அறியப்படும் பொருளாகவும் இருக்கிறார். அறிவின் இலக்கிதான் படிச்சு எங்க போறோம்? நம்ம பகவான் தான் போறோம். அது அந்த மாதிரி இருக்கார். அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் விட்டுள்ளார். பரமாத்மா ரூபத்துல இருக்கார். கிருஷ்ணரை எப்படி எல்லாரும் வழிபடுறாங்க. பிக்சர் பார்த்தா இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. இதி க்ஷேத்ரம் தத ஞானம் ஞேயம் சோக்தம் समासतः मद्भक्त एतद् विज्ञात मद्भावयोपपद्यते. இவ்வாறாக செயல்களின் களம், உடல் கஷேத்திர அப்படி சொல்றோம் இல்லையா? உடல்ங்கிறது களம். இதுதான் களம். அறிவு, ஞானம், அறியப்படும் பொருள், ஞேயம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. இதெல்லாம் சுருக்கமா பகவான் சொல்லியிருக்கார். எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். அப்ப நமக்கு புரியலன்னா நம்ம பக்தர்களா நினைக்க வேண்டாம். ஃபர்ஸ்ட் கிளாஸ் அட்டன் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். செகண்ட் கிளாஸ் திரும்பி இதை அட்டன் பண்ணும்போது 13 சாப்டர் எப்படாப்பா வரும்னு நல்லா புரிஞ்சுக்கலாம் சொல்லிட்டு கேட்கும் போது, இல்ல நீங்க ரெக்கார்டிங் பார்த்தா கூட கொஞ்சம் புரியுறா போல இருக்கும். இல்ல பகவான் அவரோட புக்கு பிரபுபாத புக்ஸ் ஆஸ் இட் இஸ் உண்மை உருவில் அது படிச்சாலும் கொஞ்சம் புரியுறா போல இருக்கும். திரும்பி கேட்க நல்லா புரியும். சோ அது வந்து என்னுடைய பக்தர்கள் மட்டுமே இதெல்லாம் புரிஞ்சு வரும். அவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். அவருடைய இயற்கைனா என்னது? அவருடைய இடம் கோலோக விருந்தாவனத்தை அடைய முடியும். பிரகிருதிம் புருஷம் செய்வ வித்யநாதி உபாவபி விகாரம்ச குணாம்சைவ வித்தி பிரகிருதி சம்பவான். ஜட இயற்கையும் உயிர் வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒண்ணுமே வந்து நமக்கு ஆரம்பம் கிடையாதுங்கிறப்பல ஜட இயற்கைக்கும் ஆரம்பம் இன்னைக்குதான் அவ கிரியேட் பண்ண பகவான் கிரியேட் பண்ணிருக்காரு. எஸ், ஆனா வேற அதுக்கு முன்னாடி வந்து அவ்வியக்த நிலையில இருந்தது. இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்குன்னா அதுக்கு முன்னாடி ஒரு இந்த சீடு ஃபார்ம்ல இருந்திருக்கும். அப்புறம் திரும்பி அந்த சீடு வந்து மேனிஃபெஸ்ட் ஆகி எல்லாம் பிரகிருதி எல்லாம் வெளியில வந்து நம்மளும் அப்படிதான் எல்லாம் அழியப்படும் போகும்போது என்னது பகவானோடக்குள்ளதான் நம்ம ஐக்கியமா இருப்போம். அப்படி பல காலம் அங்க இருப்போம். அப்புறம் திரும்பி வந்து ஒரு கிரியேட் ஒரு வேர்ல்டு எல்லாம் கிரியேட் பண்ணும்போது எல்லாம் வெளிச்சத்துக்கு வரும். அப்ப நம்ம வந்து இப்படியே உயிர் பெற்று ஒரு உருவம் ஏதோ உருவம் எடுத்துக்கணும். ஜஸ்ட் லைக் நம்மளோட பகல் பகல் நம்ம ராத்திரி படுத்தணும்னா கொஞ்ச நேரத்துல தூங்கிடுவோம். அப்ப எல்லாம் அவ்வியக்த நிலையில போறாப்புல ஒண்ணு தெரியாது. திரும்பி காலையில எப்படி கண்மொழி வந்துன்னா எப்படி இருக்கும்? கண்மொழிக்கு வந்தா எல்லாம் வியக்தமாயிடும். எல்லாம் வியக்த இதுல வந்து இந்த மாதிரிதான் பிரளயம் போதும் அந்த மாதிரிதான். ஜட இயற்கையின் உயிர் வாயுகளும் ஆரம்பமற்ற ஜட இயற்கையும் உயிர் வாயுகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருள்களே. இதோட மாற்றங்கள் என்னது? பாடி ஆஸ் த பாடி க்ரோஸ், ஒரு பாடியில இன்னொரு பாடி போறது, இது எல்லாமே வந்து ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருள்களே. மெட்டீரியல் நேச்சர். कार्य कारण स्पर्तृत्वे हेतु प्रकृति उच्यते पुरुष सुख दुःखानां भोक्तृत्वे हेतु उच्यते. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கை காரணமாக கூறப்படுகிறது. என்னது? சத்தகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அதுதான் நம்மளை போட்டு வதக்கி எடுக்கிறது. அதனாலதான் நம்ம வந்து இப்படி கஷ்டப்படுறேன். எனக்கு வந்து பகவானோட பக்தி எல்லாம் இருக்கு, பண்ணணும்னு நினைக்கிறேன். அந்த ரஜோகுணம் தமோகுணம் இருக்கிறது சொல்லுவோம். அந்த மாதிரி
சொல்லுவாங்க. ஆனாலும் நமக்கு ஃப்ரீடம் பகவான் கொடுத்திருக்கார். அது நம்ம இதுல அப்ப என்ன கொடுத்திருக்கா? 10 கமாண்ட்மெண்ட்ஸ். இப்படிதான் நீங்க இருக்கணும். இப்படி பண்ணலன்னா உங்களுக்கு பாவம் வரும். பகவான் வந்து அழித்து விடுவார். அந்த மாதிரிலாம் நம்ம இதுல சொல்லவே இல்ல. ஃபுல் ஃப்ரீடமும் கொடுத்திருக்கார். பகவானே சொல்வார். 18 சாப்டர் சொல்றேன். நான் சொல்றதெல்லாம் சொல்லியாச்சு அர்ஜுனா. இனிமே உனக்கு என்ன தோணுதோ நீ பண்ணும்ப. அப்ப நம்மளோட இதுல ஃபுல் ஃப்ரீடம் உண்டு. சோ எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கை காரணமாக கூறப்படுகிறது. இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்பத் துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகின்றது. ஏன்? நம்ம கிட்ட ஃப்ரீடம் இருக்கு. இப்போ ஒரு ஆள் வந்து சோம்பேறியா படுத்துட்டு இருக்கான். இல்ல இதுல இது திங்கிறது. அவன் ஸ்டாப் பண்ணலாமே. வென் ஹி நோஸ் அடுத்த ஜென்மத்தை நான் பண்ணியே போணுமா? வேண்டாமே. அப்ப நம்ம வந்து இது மாதிரிலாம் சாப்பிட வேண்டாம். அழகா பகவான் பல்லு எப்படி கொடுத்திருக்காரு. வெஜிடே இது சைவ உணவு சாப்பிடறதுக்கு தான் பல்லு கொடுத்திருக்காரு. அசைவ சாப்பிடறதுக்கெல்லாம் அந்த மாதிரி அதுக்குதான் நான் ஆர்டிபிஷியலா இப்போ ஃபோர்க்கு நைஃப் எல்லாம் வேண்டியிருக்கு. ஏன்னா பல்லு அந்த மாதிரி கோரமான பல்லு இல்லையே. இதே இந்த ஒரு அனிமலா இருந்ததுன்னா வைல்ட் அனிமலுக்கு வேண்டாம். ஃபோர்க்கு நைஃப் வேண்டாம். அது பல்லாலே தீரும். நகமெல்லாம் அப்படி கூர்மையா இருக்கும். அதுக்கு அது போல பகவான் கிரியேட் பண்ணியிருக்காரு. அது அந்த மாதிரி சாப்பிடறதுக்கு. நம்ம நகல்லாம் அந்த மாதிரி கிடையாது. பெருசா இருந்தாலும் வெட்டிடுறோம் நம்ம. சோ நமக்கு அப்போ என்னது அதெல்லாம் சாப்பிட ஆசை இருந்தா என்னது நம்ம பண்றோம். அது நம்ம ஃப்ரீடம் கொடுத்துட்டு நம்ம என்ன பண்றோம்? தெரியும் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. என்னாலும் சாப்பிடுறோம். அடுத்த ஜென்மத்தை நம்ம பண்ணியா போய் விடுவோம் தெரிஞ்சுட்டே பண்றாங்க. சோ அது நம்ம ஃப்ரீடம் கொடுத்துட்டு நம்ம மிஸ்யூஸ் பண்றோம். சோ அதனால நம்ம வந்து எல்லாமே இயற்கை தான். என்ன வந்து ரஜோகுணம் வந்து சாப்பிட வச்சு விட்டு எல்லாம் சொல்ல முடியாது. ரஜோகுணத்தை சாப்பிடுவாங்க. ஆனா அறிவு இருக்கிற என்ன பண்ணுவோம்? வேண்டாம் அதெல்லாம் விட்டு விடலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு தோணும். சோ இவ்வுலகின் பல்வேறு இன்பத் துன்பங்களுக்கு உயிர் வாழிய நாம தான் காரணமாக கூறப்படுகின்றது. புருஷ பிரகிருதி ஸ்தோஹி புங்கே பிரகிருதி ஜான்குணான் காரணம் குணசங்கோசிய சதசத்யோனி ஜன்மசு. இவ்வாறாக ஜட இருப்பில் உள்ள உயிர் வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீன்மைகளை சந்திக்கிறான். ஒரு இனம் ஒரு இது ஃபிஷ்ஷா எடுத்திருப்போம், ஜென்மம் எடுத்திருப்போம். நம்ம பட்டர்ஃபிளை, த கிராப் என்னெல்லாமோ போட்டிருக்கு. ஒரு பீ, அப்புறம் crocodile எல்லாம் போட்டிருக்கு. இந்த மாதிரி ஒரு உயிர் வாழி பண்ணி கடைசியில் நம்ம ஹியூமன் பீங்கா பிறந்திருக்கோம். ஆனா என்னது இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர் வாழி எல்லா உயிர் வாழிகளும் இயற்கை முன்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகிறார். ரஜோகுணம், சத்தோகுணம், தமோ குணத்தை வாழ்ந்திருப்பாங்க. இவை ஜட இயற்கை தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இடங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கிறான். இருந்தாலும் நமக்கு ஒரு ஃப்ரீடம் இருக்கு. அதை மறக்கக்கூடாது. இப்போ நமக்கு வந்து ஃப்ரீடம் இருக்கிறதுனால அதை மிஸ்யூஸ் பண்ணாம நம்ம வந்து இன்னும் முன்னுக்கு போக பார்க்கணும். அந்த மாதிரி பண்ணும்போது என்னாகும்? இந்த சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் எல்லாம் வீக்கா போயிடும். அப்ப எந்த நிலைக்கு போகும்? சுத்த சத்துவ நிலைக்கு போக முடியும். எல்லாருக்கும் அந்த ஃப்ரீடம் கொடுத்திருக்கான். சோ வி ஷுட் மேக் யூஸ் ஆஃப் தட். என்னது மூன்று குணங்களை மூன்று குணத்தில் உள்ளவர்கள் வழிபடும் முறைகள். சத்துவ குணத்தில் இருக்கிறவங்க என்ன யார் எப்படி வழிபடுவாங்க? இந்த மாதிரி பகவான் எல்லாம் வழிபடுவாங்க. கோயில் போவாங்க, பகவானை வழிபடுவாங்க. சத்துவகுணம் ஓங்கி இருக்கும். எல்லாருக்கும் இருக்கும் இந்த குணங்கள். மூன்றும் இருக்கும். ஆனா அது எது ஓங்கி இருக்கு பார்க்கணும். அண்ட் நம்மளும் அதுக்கு வந்து எஸ் சத்துவகுணம் இருக்கிறது, ரஜகுணம் இருக்கிறது, தமோ குணம் இல்ல எனக்கு கோயில் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுத்து அந்த சத்துவகுணத்துக்கு கூட போனோம்னா என்னது நம்ம இந்த இதெல்லாம் கோயிலுக்கு எல்லாம் போகணும். அது யார் பண்ணுவா? மோட் ஆஃப் குட்னஸ். யாரு வந்து நல்ல இதுல இருக்காங்களோ அவங்க பண்ணுவாங்க. சத்துவகுணத்துல இருக்கிறவங்க. ரஜோகுணத்துல இருக்கிறவங்க என்னது இந்த மாதிரி பாலிட்டிஷியன் பெரிய பெரிய ஆளெல்லாம் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி ஏன்னா அவன் ஏதாவது கொடுப்போம் நமக்கு. ஏன்னா காலேஜ் அட்மிஷன் ஆகி தரேன். ஏன்னா ஒரு பொண்ணு கல்யாணம் எந்த அப்படி ஒரு 10 லட்சம் எந்த ஒரு crore ஏதோ சம்திங் கொடுத்தனா இருக்கும். இல்ல அட்மிஷன் இல்ல பிள்ளைக்கு அட்மிஷன் பாக்குறியா? சரி அதுக்கு அப்ப நமஸ்காரம் எல்லாம் பண்ணா கிடைக்கும் நமக்கு. அதுக்கு வேண்டி இந்த மாதிரி ஆளுகளை எல்லாம் பண்ணுவாங்க. சோ ரஜோகுணத்தில் உள்ளவர்கள் பிரபலமான மனிதர்களை வணங்குகிறார்கள். அப்ப இதை வச்சு கண்டுபிடிக்கலாம். ஒருத்தவங்க வந்து கும்பிடு போடுறான் ஒரு பாலிட்டிஷியனுக்கு, ஒரு இந்த மாதிரி ஒரு மனிதனுக்கு போயிட்டு இந்த மாதிரி பண்றான்னா எல்லாம் ரஜோகுணத்துல இருக்கான்னு அர்த்தம். இந்த மாதிரி பகவான் இப்பதான் கோயில போயிட்டு பகவானை வழிபடுறான்னா அந்த சத்துவகுணத்துல இருக்கான். அது ஓங்கி இருக்கவனுக்கு. அப்படி தமோ குணத்தில் உள்ளவர்கள் பூதங்களை வணங்குகிறார்கள். அவங்க வந்து பேய் பிசாசு புற்றுக்கள் அச்சு இதுன்னு பயம் அவங்களுக்கு. ஐயோ பேய் வந்துருமோ பிசாசு வந்துருமோன்னு சொல்லிட்டு பயந்துட்டு அது வந்து வழிபடுறாங்க. அப்ப தமோ குணத்துல இருக்கிறவங்க அது வழிபடுறாங்க. உபதிரஷ்டானுமந்தாச்ச பிரதாபோக்தா மகேஸ்வர பிரமாத்மேதி சாப்பியுக்தோ தேஹே அஸ்மின் புருஷ பர. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கிறார். யாரு? பரமாத்மா இருக்காரு. ஆத்மா இதெல்லாம் பண்றது. ஆனா இன்னும் ஒரு ஆள் இருக்கார், பரமாத்மா இருக்கார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர். அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. அனுமதி கொடுக்கிறார். என்ன தப்பு காரியம் பண்ணனாலும் ஏன் அனுமதி? ஏன் அவர் தடுத்து நிறுத்தணும்? ஏன் தடுத்து நிறுத்தணும்? உனக்கு தெரியாதா தப்பு பண்றோம்னு தெரியாதா? ஒருத்தன் முகமூடி போட்டுன்னா வந்து திருட போறான். அவனுக்கு தெரியும் தப்பு பண்றோம்னு தெரியும். ஆனாலும் முகமூடியெல்லாம் இன்னும் யாரும் இருக்கா ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி. அப்ப ஏன் நம்ம சொல்லி எடுத்து கொடுக்குறோம்? உனக்கு தான் ஃப்ரீடம் கொடுத்துருக்கேன்.
அறிவும் கொடுத்துருக்கேன். அந்த அறிவை வச்சு நம்ம பயன்படுத்தணும். எது நல்லது எது கெட்டதுன்னு பண்ணி ஆனா இவ சாட்சியா உட்காந்துப்பார், சாங்ஷன் பண்ணுவார். அனுமதி வழங்குபவரும் அவர் தான். அண்ட் சாட்சியா உட்காந்துப்பார். அதுதான் பரமாத்மா என்று அறியப்படும் அவரே தான். அவர்தான் இங்கே ஹார்ட்ல இருப்பார். அப்புறம் என்னது ஏ வம்பேதி புருஷம் பிரகிருதிஞ்ச குணை ये वम्बेति पुरुषं प्रकृतिं च गुणैः सह सर्वथा व्रतमानोऽपि न स भूयो अपि जायते ஜட இயற்கை உயிர்வாழி குணங்கள ஜட இயற்கை உயிர்வாழி குணங்களுடனான இவற்றை உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகிறான். என்னது இந்த ஜடை பிரகிருதி ஜட இயற்கையும் உயிர் வாழியும் எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி வந்து இணைந்து அவங்க வந்து they make use of the இயற்கையை வந்து அந்த இவன் யூஸ் பண்றோம். யாரு மனிதன் உயிர் வாழி. நம்மளும் இப்ப ஒரு மாடை மேய்க்கிறோம். அது என்ன பண்றது, புல்லு இதெல்லாம் வளைஞ்சிருக்கேன், பூமியில தான் வளைஞ்சிருக்கு, அதெல்லாம் தான் மேயறது இல்லையா. சோ இதெல்லாம் நம்ம வந்து ஜட இயற்கை ஒன்றிதான் நம்ம இருப்போம், அதை சார்ந்துதான் இருப்போம். இந்த குணங்களை இருந்து இவற்றின் உறவை பத்தி நம்ம நல்லா புரிஞ்சுட்டோம்னாக்கா அவன் வந்து இந்த தத்துவத்தை நல்லா புரிந்து கொண்டு விட்டான் என்று அர்த்தம். இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி பெறுகிறான். இதை நல்லா புரிஞ்சுக்கணும்னாக்கா நமக்கு இந்த வேற துக்கம் எல்லாம் வராது. இதோட எல்லாம் புரிஞ்சுட்டு நம்ம பாதை இன்னும் நீட்டா போயிட்டே இருக்கும், நம்ம ஸ்பீடா மேல போயிட்டு. அவனுக்கு தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை. இப்ப அவனோட என்னது தற்போதைய நிலைன்னா என்னது, ஆன்மீக நிலையா இருக்கலாம், வாட் எவர் ஸ்டேஜ் மேபி. இந்த தத்துவத்தை அவன் எல்லாம் புரிஞ்சுனாக்கா திரும்பி இந்த உலகத்துல அவன் பிறந்து கஷ்டப்பட மாட்டான், இந்த பிறவி எடுக்க மாட்டான், அவனுக்கு வந்து முக்தி கிடைக்கும். எஸ், ஆல்மோஸ்ட் எண்டுக்கு வந்துட்டோம். ध्यायेन आत्मनि पश्यन्ति केचित् आत्मानं आत्मना अन्ये சாங்கேன யோகேன கர்ம யோகேன சாப்பரே. தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கின்றனர். பரமாத்மா எப்படி வந்து வழிபடுகிறார், சிலர் தியானம் பண்ணி பகவானை நல்லா தியானம் பண்றாங்க. அப்புறம் வந்து சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானம் நிறைய பகவத்கீதை. இப்ப நம்ம அதான் ஞானத்தை தான் வளர்த்துக்கிறோம், பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஞானத்தை வளர்த்துக்கிறோம். அப்புறம் என்னது, வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதான் அகர்மா நிலையில. பரமாத்மா இருக்கார், அவரை நினைத்து நான் பண்றேன். ஆனா என்னது, ஒன்னும் எதிர்பார்ப்பு கிடையாது. ஒண்ணும் இதனால எனக்கு என்ன கிடைக்கும்னு அந்த எதிர்பார்ப்பின்றி அவங்க பண்ணுவாங்க அகர்மா நிலையில. அந்த மாதிரி ஒருத்தர் அவங்க வந்து வேலையை செய்யறாங்க, செயல்படுவதாலும் அந்த மாதிரி பகவான் வந்து ரியலைஸ் பண்றாங்க. எஸ், அந்யத்வ ஏவம் அஜானந்த ஸ்ருத்வான்யேப்ய உபாசதே தே அபி சாதி தரந்த்யேவ மிருத்யும் ஸ்ருதி பராயணாக. வேறு சிலர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு, வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும், சில பேருக்கு நமக்குலாம் அனுபவம் போறாது, அப்போ நம்ம என்ன பண்றோம், ஒரு வேறு பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்பதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகிறோம். நமக்கு ஃபர்ஸ்ட் டே வரும்போது இவ்வளவு எல்லாம் ஞானம் இருக்குன்னு தெரியாது. இப்போ என்ன எல்லாம் தெரிஞ்சுட்டு இருக்கோம்லாம் சொல்ல முடியாது. அதனால நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து கேட்டு படிக்கிறோம். அப்ப இந்த மாதிரி ஒரு இஸ்கான் மாதிரி இது வந்ததுனாக்கா இந்த மாதிரி நிறைய மாதாஜிஸ் எல்லாம் எடுக்கிறாங்க, நிறைய பிரபுஜியும் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ண அவங்களுக்குள்ள என்ன எக்ஸ்பீரியன்ஸுக்கோ அதையும் சொல்லி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணும்போது என்ன இன்னும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறோம். அப்போ நமக்கு சொந்தமா நமக்கு வந்து அனுபவம் கிடையாது. இந்த எக்ஸாம்பிள் என்னது, சப்போஸ் இது வந்து இதாக்கும் வந்து பகவான் வந்து பிருத்துல வந்து அம்மாக்கே உபதேசம் பண்ணுவார். இவர் பகவான் தான், அவர் என் பேர் மறந்துவார், அவ அம்மாக்கே உபதேசம் பண்ணுவார் எப்படி இருக்கணும், எப்படி ஞானத்தை வளர்த்துக்கணும் அப்படின்னு. நாராயணியத்துல எல்லாம் வரும், பாகவதத்துல இருக்கும். சோ அந்த மாதிரி வேறு சிலர் எப்படி ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் அவர் வந்து பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்டதன் அறிவு அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். அப்புறம் அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களின் இயல்பின் காரணத்தால் அவர்களும் மீண்டும் இந்த பௌதிக உலகத்தில் பிறப்பு இறப்பு எடுக்கிறதில்லை, இறப்பின் வழியினை கடந்து செல்கின்றனர். அப்ப அவங்களும் வந்து இந்த திருப்பி இந்த உலகத்தை பிறப்பு. அப்ப நம்ம என்ன பண்ணோம், இந்த மாதிரி ஞானத்தை வளர்த்துக்கிறதுக்கும் நம்ம ட்ரை பண்ணலாம். அதுல இருந்து நம்மள வந்து அதுவும் நம்மள வந்து அந்த இதுக்கு கொண்டு போகும். இது இந்த இறப்பு பிறப்பு இந்த இதை சுத்தின்னு இருக்கோமே அந்த சுழற்சியில இருந்து நம்மள விடுபட்டு விடும். அப்ப இந்த ஞானத்தை வளர்த்துக்கிறதுக்கு இந்த மாதிரியும் பண்ணலாம். எஸ், அப்புறம் என்ன கொடுத்திருக்கு, யாவத் சஞ்சாயதே கிஞ்சித் சத்வம் சதா வர ஜங்கமம் க்ஷேத்ரஜ்ய சம்யோகா தத்வித்தி பரதர்ஷவ. பாரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கிறாயோ அவை எல்லாம் செயல்களின் களத்தை அறிபவனும். நம்ம என்ன பாக்குறோம், எல்லாம் அசைவன அசையாதவை எல்லாம் பாக்குறோம் அப்படின்னா இந்த மரங்கள்
அசையாதவை, அசைபவன் இது வேற உயிர்வாழிகள், இது எல்லாமே உயிர்வாழிகள் தான். இதெல்லாம் நமக்கு வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். பரதன் அவ அர்ஜுனாட சொல்றார், பாரதர்களின் தலைவனே அசைவன் அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கிறாயோ அது எல்லாமே செயல்களின் களம். ஏன்னா அதுக்குள்ள ஒரு உயிர்வாழி இருக்கு, ஐ மீன் ஆத்மா இருக்கு. அந்த ஆத்மா வந்து அந்த ஒரு உடலை யூஸ் பண்ணிட்டு, இப்ப மரம், எஸ் அதுக்குள்ளேயே ஒரு ஆத்மா இருக்கு, ஆனா அது வந்து அசையாதவை, ஆனா அதுலயும் ஒரு ஆத்மா இருக்கா, பரமாத்மா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுட்டு, இந்த மாதிரி வந்து அதுவும் ஒரு களம். அந்த மரமும் ஒரு களம், ஒரு மிருகம் இருந்தா அந்த மிருகத்தோட உடலும் ஒரு களம், அதுக்குள்ளேயே ஒரு ஆத்மா இருக்கா, பரமாத்மா இருக்கா. இப்ப இது ஒருத்தர் வேலை பண்ற இவருக்குள்ளேயும் இந்த ஆத்மா இருக்காரு, இவருக்குள்ளேயும் ஒரு பரமாத்மா. இந்த மாதிரி நம்ம வந்து இந்த ஞானத்தை வச்சனால என்னது, இதை புரிஞ்சுக்கணும். the combination of the field of activities and the knower of the field. எஸ், அடுத்தது சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம் பரமேஸ்வரம் வினஷ்யஸ்வ அவினஷ்யந்தம் எப்பஷ்யதி ச பஷ்யதி. எல்லா உடல்களிலும், பஷ்யத்தினா காண்கிறான், என்ன காண்கிறான், எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்திருக்கும் பரமாத்மாவை காண்பவனும் அழியக்கூடிய உடலில் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை என்பதை புரிந்து கொள்வதுமே உண்மையை காண்பவன். இப்ப நம்ம எல்லாம் என்ன படிக்கிறோம், இதைதான் படிச்சிருக்கோம். நம்ம வந்து எல்லா உடல்லயும் ஆத்மா இருக்கு, பரமாத்மா இருக்கு, அந்த ரெண்டு ஆத்மாவும் சரி பரமாத்மா அழிவடைவதில்லை. அப்புறம் இந்த உடல் தான் அழிந்து போகும், அப்ப அந்த உடல்ல இருக்கிற ஆத்மாக்கும் ஒன்னும் அழிவில்லை, பரமாத்மாக்கும் அழிவில்லை. அந்த மாதிரி யாரு புரிந்து கொள்கிறாங்களோ அவன் தான் சரியான கண் பார்வையோட பார்க்கிறான். பாக்கியெல்லாம் வேற விதமா பாக்குறவங்க எப்படி சாதாரண நம்ம மாதிரி கண்ணோட்டத்தை இது சிங்கம், இது புலி, இது மிருகம், இது பறவைன்னு பாக்குறோம். ஆனா நல்ல ஆன்மீகத்தை தேர்ச்சி பெற்றவங்க என்ன பாக்குறாங்க, எல்லார் உடல்லயும் அந்த இதுதான் என்னது, ஆத்மா இருக்கு, பரமாத்மா இருக்கு, உடல் அழியறது, ஆனா ஆத்மா இதுக்கு வந்து பரமாத்மா எல்லாம் அழிவு கிடையாது, அவங்க வேற இதுக்கு போயிடுறாங்க, இந்த மாதிரி பாக்குறான். சோ அதுதான் ஆக்சுவல் சீயிங் பர்சன். பார்க்கணும்னா அந்த பார்வை அப்படி இருக்கிறவன் தான் வந்து அந்த இக்கட்டான இதுல இருந்து அவனுக்கு முக்தி பெற்று போய்விடுவான். சமம் பஷ்யன் ஹி சர்வத்ர சமவஸ்திதம் ஈஸ்வரம் நஹினஸ்தயாத்மனாத்மானம் ததோ யாதி பராங்கதிம். பரமாத்மா எல்லா இடங்களிலும், எல்லா உயிர்வாழிகளிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன். ஆல்ரெடி படிக்கிறோம், நாலேஜ் இருக்கு, நமக்கு நல்லா படிக்கிறோம், சொல்லிட்டே தான் இருக்கும். ஆனா எவ்வளவு அப்ளை பண்ண முடியும், இதெல்லாம் அப்ளிகேஷனும் பார்க்கணும் இல்லையா. ஏட்டுக்கல்வி எஸ் புரிஞ்சுண்டாச்சு, பட் ஹவு டு அப்ளை, அதை அப்ளை பண்ண இந்த புக்கெல்லாம் என்னது கிளாஸ் முடிஞ்சாச்சுன்னா திரும்பி அந்த சைட் போய் நம்ம உலகத்துக்கு போயிட்டோம்னா என்னது எல்லாம் சேமா பார்க்க முடியுமா, முடிய மாட்டேங்கிறது. ஆனா நம்ம முடியணும், அந்த மாதிரி பண்ணணும். பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா வாழியிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. சில பேர்லாம் வந்து தன்னையே ரொம்ப அந்த இதெல்லாம் உண்டு இல்லையா, சில விரதம்லாம் இருக்கேன், இப்ப இந்த ஈட்டி குத்துக்கிறேன், வேலு குத்துக்கிறேன், அப்புறம் இந்த கொக்கி போட்டுக்கிறேன், ரொம்பவே தன்னை டார்ச்சர் பண்ணிப்பாங்க. அவங்க நினைக்கிறாங்க அந்த மாதிரி பண்ணா பகவானை வந்து நான் திருப்திப்படுத்துறேன். அவர் எப்படி திருப்திப்படுத்த முடியும், உள்ளே ஆத்மாவும் இருக்கார், பரமாத்மா இருக்கார். பரமாத்மாவை நம்ம வந்து இழிவுபடுத்துறோம். சோ நம்மளையே வந்து இழிவுன்னா என்னது, டார்ச்சர் பண்ணக்கூடாது, நம்மளையே டார்ச்சர் பண்ணக்கூடாது. ஆனா சில பேர் அப்படி நினைக்கிறாங்க, நான் வந்து டார்ச்சர் என்னையே அவ்வளவு இழிவுபடுத்தின்னு பகவானுக்கு நான் தியானம் பண்றேன், இது ஆற்றல் உடல் தானே, அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. அப்ப வந்து எல்லா உயிர்வாழியும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான். நல்ல ஞானம் வேணும். எல்லாரோட உடல்லையும் வந்து ஆத்மா இருக்கா, பரமாத்மா இருக்கா. யாரையும் நம்ம வந்து நம்மளும் துன்படுத்தக்கூடாது, நம்ம சொந்தம் நம்மளையே நம்ம வந்து இழிவுபடுத்தக்கூடாது. சென்றுக்கு வந்துட்டோம். பிரகிருத்தியைவ ச கர்மாணி கிரியமானானி சர்வசः யபஷ்யதி ததாத்மானம் அகர்த்தாரம் ச பஷ்யதி. பஷ்யதி வந்து காண்பவன் தான். எவன் ஒருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும், ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனை உண்மையில் காண்கிறான். ஆத்மா என்ன பண்றது, ஒன்றும் பண்ணாது. அது உட்கார்ந்து பின்னாடி அந்த குதிரையோட பார்த்தோம் இல்லையா, ஆத்மா பின்னாடிதான் உட்காந்து எது யூஸ் ஆகுது, இந்த பாடி தான் யூஸ் பண்றது. ஆத்மா சும்மா உட்கார்ந்து, ஆனா ஆத்மா வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க, அதுக்கு ஆசை இருக்கு, அப்ப பண்ண வைக்கிறது, நம்மளை தூண்ட வைக்கிறது. ஆனா என்னது, பரமாத்மா சரி ஆத்மா சரி பாருங்க, பாக்கி எல்லாம் இயங்கும், நம்மளோட உடல் தான் இயங்குறது. ஏன்னா இதுதான் களம். சோ அந்த மாதிரி யாரு வந்து பார்த்துட்டு இருக்கானோ, அந்த மாதிரி வந்து புரிஞ்சுக்கிறானோ அவன் தான் வந்து உண்மையில் காண்கிறான். என்ன நடக்கிறது உண்மையில் காண்கிறவன் அவன் தான். யதா சர்வகதம் சௌக்ஷ்மியாத் ஆகாசம் நோபலிப்யதே சர்வத்ராவஸ்திதோ தேகே ததாத்மா நோபலிப்யதே. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடன் கலக்காமல் இருக்கின்றதோ அதுபோல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. சோ ஆத்மாவானது சச்சித்தானந்தம்,
நம்ம வந்து பகவானுடைய ஒரு அம்சம் தான். சோ அது எப்படி இருக்கும், நல்லா பியூர், பகவான் மாதிரியே நல்லா பியூரா இருக்கும். அதுவும் இந்த உடலோட சம்பந்தப்பட்டுக்கிறது இல்லை. ஏன்னா ஒரு உடல்ல இருக்கும் ஒரு 80, 90, 100 வயசு வரைக்கும் இருக்கும். அப்புறம் அது விடுபட்டு வேற உடலுக்கு போயிடும். அது சம்பந்தம் வச்சுக்கிறது இல்லை. இந்த உடலுடன் அது சம்பந்தப்படுறதே இல்லை. இல்லட்டா அது எங்கி போகுமே, ஆஹா அந்த உடல்ல என்ன எவ்வளவு வருஷமா இருந்தேன், ஐயோ என் உடலே அப்படி சொல்றதா இல்ல. அது பாட்டு போயிடும். இந்த உடல்ல வந்து வீக் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வேற உடலுக்கு போயிடும். சோ அந்த மாதிரி எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடன் கலக்காமல் எப்படி தனியா ஆகாயம் ஸ்பேஸ் இருக்கோ, அது போல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா. அந்த ஆத்மா வந்து பகவானோட தியானத்துலதான் இருக்கு. அது வெயிட் பண்றது நம்ம இந்த உடலால நம்ம எப்போ ப்ரே பண்ணி நம்ம போனோம்னா வெயிட் பண்றது. சோ அது எப்படி இயற்கையாகவே என்ன இருக்கு, அதோட பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமர்ந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. இட் இஸ் நாட் கெட்டிங் கனெக்டட் டு த பாடி. यथा प्रकाशयत्येग कृष्णं लोकम् इमं रविः क्षेत्रं क्षेत्री तथा कृष्णं प्रकाशयति भारत பரதனின் மைந்தனே ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதை போல உடலினுள் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் கான்சியஸ்னஸ், அவேர்னஸ் அந்த மாதிரி உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகின்றான். அந்த ஒரு சின்ன ஸ்பெக் ஆத்மாவுடைய சைஸ் பார்த்தோம் இல்லையா, 1/10,000. அது இருக்கிறதுனால ஃபுல் பிரகாசம்னாக்க என்ன அர்த்தம், நாட் ஓன்லி லைட், அது எல்லாம் இயங்க வைக்கிறது, நம்ம பாடியை வச்சு இயங்க வைக்கிறது. ஆனா அது சொந்தமா என்ன பண்றது, அதால ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த பாடியை வச்சுதான் அது பண்ண வைக்கிறது. பட் இட் டசன்ட் டு எனிதிங். அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். சோ அந்த ஒரு இது இருக்கிறதுனால ஃபுல் பிரகாசம். ஒரு ஆக்டிவ்ல நம்ம எவ்வளவு ஆக்டிவிட்டி எல்லாம் பண்றோம், அந்த ஒரு இது ஆத்மா இருக்கிறதுனால. அந்த மோமெண்ட் ஆத்மா வெளியில படுத்தினா இந்த பாடி என்ன பண்ணும், ஒண்ணுமே பண்ண முடியாது. இட்ஸ் லைக் அ கார் அண்ட் டிரைவர். டிரைவர் வெளியில போச்சுன்னா அந்த கார் என்ன பண்ண முடியும், ஒண்ணும் பண்ண முடியாது. அது போலதான் நம்ம வந்து டிரைவராவது திரும்பி வரலாம், காரோட டிரைவர் திரும்பி வரலாம், ஓட்டலாம். நம்ம ஒரு ஆத்மா ஒரு வாட்டி வெளியில போச்சுன்னா வராது, இந்த பாடி விழுந்து போயிடும். அப்புறம் அது வந்து அழுகி போயிடும். क्षेत्र क्षेत्रज्ञयोरेवम् अन्तरम्यान चक्षुषा பூத பிரகிருதி மோட்சம் ச ஏ விதுரியாந்தி தே பரம். உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகின்றனர். என்ன புரிஞ்சுக்கணும், இந்த உடலும் அது யாரு உரிமையாளர், உடல்ங்கிறது இருக்கு, அந்த உடலின் உரிமையாளர் யாரு, ஆத்மா அண்ட் பரமாத்மா. அது இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இதுதான் ஞானம்ங்கிறது. சோ இந்த மாதிரி புரிஞ்சுட்டு ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெற்று வந்து பற்றுமை இல்லாம நம்ம பிரகிருத்தில வந்து என்ன சொல்லுவாங்க, ஜட ஜட மெட்டீரியல் வேர்ல்ட்ல ஜட இயற்கை, ஜட இயற்கையின் பந்தத்தில நம்ம விடுபடணும். இதெல்லாமே வந்து நம்ம பந்தப்பட்டுக்க கூடாது. எங்க பந்தப்பட்டுக்கணும், பகவான் இடத்தில் பந்தப்படும். அந்த மாதிரி இருக்கிறவங்க முக்தி பெறுவதற்கான வழிமுறையையும் புரிந்து கொண்டவர்களாக இருக்கிறார்கள். பரம இலக்கினை அவங்க வந்து அடைவார்கள். கொஞ்சம் டெக்னிக்கலா இருக்கும், ஆனா வந்து புரிய கஷ்டம் தான் இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஆனா படிக்க நமக்கு டாபிக் தெரிஞ்சு போயிடும், என்னதுன்னு அது வந்து தெரிஞ்சு போயிட்டா ஈஸி. சோ இன்னைக்கு என்ன பார்த்தோம், அர்ஜுனன் 6 கேள்விகள் கேட்டா, நம்ம கஷேத்திரம்னா என்ன, கஷேத்திரஜம்னா என்ன, ஞானம்னா என்ன, ஞேயம்னா என்ன, பிரகிருதி புருஷா, இந்த மாதிரி 6 கேள்விகள் கேட்கிறார். பகவான் விளக்கமும் கொடுக்கிறார். அறிவை பெறுவதற்கான செயல்முறை என்ன, அப்புறம் ஞேயம்னா அறிவின் பொருள் என்ன, பிரகிருதி புருஷா அவரோட சம்பந்தம் என்ன, நம்ம எப்படி சார்ந்து இருப்போம் அது, அப்புறம் அறிவின் பார்வை விடுவிடுவிடம் படிச்சு முடிச்சுட்டேன்னா ஐ டோன்ட் நோ ஹவ் மச் யூ பீப்பிள் ஃபாலோ. ஹரே கிருஷ்ணா. என் கண்ணும் அங்க டைம்லயே போயிடுறோம், 5 நிமிஷத்தோட கிளாஸ். இன்னைக்கு நாளைக்கு அந்த மாதிரி இருக்கும், பட் நாளைக்கு எவ்வளவு ஸ்லைட்ஸ் இருக்கு தெரியாது. இது வந்து கட் பண்ணிருக்கலாம், நாளே எனக்கு இஷ்டம் போல ஒரு விஷயம் முடிச்சு விடுறேன்.